ரைட். சிலதுநாடம இயேசு பீட்டை பரமேஸ்வரன் சிலதுநாம இயேசுவான் சேனாமேன் சாதரையும் பிலிகன்னோம். வந்திருக்க சகலரும் இயேசு நாமத்தினாலே அன்போடு வரவேற்கிறோம். என் சுவாமின் வாசல் அப்பிட தவத் அலங்கார லசன தவசக் சபத் தவசக் தீதிபிரா உன்வாசோ நமஸ்கார கரண்ட். கர்த்தர் இன்னும் ஒரு நல்லவர் சபத்னாலே தந்திருக்கிறார், அவரை ஆராதிப்பதற்காக. அபி மே மோதே மே நமஸ்காரே திவ்யநாசி அபிமுகத்தோட பாரகரமின் அப்ப யாத்ஞா கரண்டேனோ. இந்த நேரத்திலே இந்த ஆராதனை கர்த்தரே சமூகத்திலே வைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். அபி சாமதினாம அபி எக்ஸித்வின்ன மோதேதி பிர தனுஜி யாத்ஞா கரை அபி சமக எக்ஸித்வமு. நான் அனைவரும் ஒருமனமாக இருக்கும் போது சகோதரர் தனுஜி இந்த நேரத்திலே ஜெபத்திலே வழி நடத்துவார். முழு ஆகாச குலவும் அவளை பாலனை கரான சரள பலதார தேவியானனி विषय में अहंकार दैप्याणी मेमोते मास अभिमुखते याज्ञा करना मे शुद्ध सबद दवस ने सबड़े स्तुति की नाप्याणी स्वामी ने वहां से विशुद्ध करना मे सबद दवस वहां से अभिमुखते करुणावनी सबड़े स्तुति प्यानी स्वामी संपूर्ण दवस नमस्कार वहां से तबनाप्याणी नमस्कार करना दरवाट वहां से मग पे अपने हरियाकार वहां से नमस्कार करना पेन वहां से अपने करुणावन मैं प्यानी वगैम स्वामी ने दवस दिग्न ना दे वाचने स्तुति की नाप्याणी वासी आप उद्देश्य मैं सवास्कार ये सूदन कर वचने तुली अद्दावसी तो बहुत से अपने हमत के निकट में खता कर मैंने पिया नहीं ये तुली एक पियवरक उपहान से लैंग्वेज ने उपहान से मैं सवास्कार अपने अवस्था देने पिया नहीं ये तुली उपहान से समग्र होंदा गानो दिनो कर में स्वामी ने उपहान से दिया पमना बला के उपहान से पमना के विश्वास कर में जीवत ते ने उपहान से के अधिक करुणाव अभी हम के निकट में तबन येसु क्रिस्तुस वहां से के बलवंत नामे आमेन. அபி மேமோத்தே அபி தேவியன்வாசு பிரசன்சா நமஸ்கார கரண்டேனோ. அந்த நேரத்தில் நாங்கள் தேவனை துதித்து ஆராதிக்க போகிறோம். பெவின் அப்ப மத்தியே பெட சலன இன்னோ ஓ தேவியன்வாசு கயனா கரமின் நமஸ்கார கராய் அபி ஓ சமக எக்ஸித்வேலா திவ்யன்வாசு நமஸ்கார கரம். எங்கள் மத்தியில் பெத சலனக்கர் அவருக்கு தேவன் பாடங்களை பாடி கத்திர உண்மையத்திலே ஆராதனை வழி நடத்துவார். ஹலேலூயா. தேவன்வாசு யாபத் පැමිණි සිරිනාම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ආදරෙන් පිළිගන්නවා. අපි සෑම කෙනෙක්ම එදවෙන් වහන්සේ නමස්කාර කරන්න පිණිස එක්සිට වෙමු. මුළු සිතින් ඒ ස්වර්ගයේ වැඩ සිටින්න සරබරදායි දෙවෙන් වහන්සේට නමස්කාර කරමු. ඔබ වහන්සේ යහපත් ස්වාමිනී, ඔබට මහිමය වේවා. ඕ ස්තුති ස්වාමී. මුළු හදවතින්ම උන්වහන්සේට ගායනා කරමු. Kalhima
වසන්නෙමි ඔබව සිංහාසනේ දුටුවිට මම ස්තුති කරම් යේසුනි පරිශුද්ධ අලංකාර සමගින් ඔබ වැඩ වසයි යේසුනි ඔබ මහිමයෙන් පිරි ඇතේ ස්වර්ගීය සිංහාසනේ එහි දෙවුදුතුන් හා වැඩි මහල් වැඳවැති නමදිමි ඔබව සිංහාසනේ දුටු විට මම ස්තුති කරම් යේසුනි පරිශුද්ධ අලංකාර සමගින් ඔබ වැඩ වසයි යේසුනි මා වැඳ වැටි නමදිමි සමකල්හිම වසන්නෙමි නැවතවත් ගීතිකාවක් ගායනා ஆராதித்து உம்மை உறுதுவே
Silu siddha kinnau devan vasa par prasansa veva uri kele bara mana mana mashala bara ba uri kele vere mana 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 mashala bara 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 ba uri kele bara mana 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 mashala bara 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 ba kelamunu sitvalata sahanai dennau dev pyanen obar stuti veva uri kele bara mana mana mashala bara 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 ba Uri kere mana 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 mashala baraba. We get a cavaranet, suet by pianani. Uri kere mana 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 mashala belebe. Uri kere borabashola borabara barabara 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 mashala baraba. Kalabunu mage sita Rakshastanaya nati do Lova palaka Yesus nisa Adanu salina Kalabunu mage sita Rakshastanaya nati do Lova palaka Yesus nisa Adanu salina Aha pritiyai mata pritiyai Devinduge abhimukaye Aha pritiyai mata pritiyai Devinduge abhimukaye Pasugiya degena Oba kandulu salanne do Pasugiya degena Kandulu salande do Siddhunu de ahapat tai Suti, suti denna Siddhunu de ahapat tai
යහපත දයි සුති සුති රන්න හා ප්‍රීතියයි මට ප්‍රීතියයි දෙවිඳුගේ අභිමුඛයේ හා ප්‍රීතියයි මට ප්‍රීතියයි දෙවිඳුගේ අභිමුඛයේ මිතුරන් ඔබ අතරියාදෝ විශ්වාසය කඩ කෙරුවාදෝ මිතුරන් ඔබ අතරියාදෝ විශ්වාසය කඩ කෙරුවාදෝ අත් නොහරින අප දෙවින් අත අල්ලාගෙන යන්න අත් නොහරින අප දෙවිඳුන්ගේ අත අල්ලාගෙන යන්න හා ප්‍රීතියයි මට ප්‍රීතියයි දෙවිඳුගේ අභිමුඛයේ හා ප්‍රීතියයි මට ප්‍රීතියයි දෙවිඳුගේ අභිමුඛයේ කැළඹුණු මාගේ සිත රක්ෂස්ථානය නැතිද ලොව පාලක යේසුස් නිසා අද නොසැලින්න කැළඹුණු මාගේ සිත රක්ෂස්ථානය නැතිද ලොව පාලක යේසුස් නිසා අද නොසැලින්න හා ප්‍රීතියයි මට ප්‍රීතියයි දෙවිඳුගේ අභිමුඛයේ හා ප්‍රීතියයි මට ප්‍රීතියයි දෙවිඳුගේ අභිමුඛයේ ඕරි කෙල වරවන මන මන මශල වරවන බා ඕරි කෙල වෙර මන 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 මශල වර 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 බා ඕරි කෙල වර මන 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 මශල වර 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 බා ඕරි කෙල වර මන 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 වර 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 බා සිසාත් මෙන් දුවන්සේ ඉන්නතර නිදාස තියෙනවා ඕරි කෙර බර බර මන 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 මශල බර බර බා ඕරි කෙර මන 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 මශල බර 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 බා ඕරි කෙර බර මන මශල බර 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 බා ඒ ආත්මයන් වහන්සේට අපි ආරාධනා කරමු අප තුල ක්‍රියා කරන්න කියලා ඕරි කෙර බර මන මන මශල බර බර බා ඕරි කෙර මන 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 මශල බර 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 බා ඕරි කෙල වර වර මන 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 මශල බර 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 වර බර මන මන මශල බර බා ඕරි කෙල මෙරේ බල බොෂල ගෝ ඕරි කෙර මන මන මශල බර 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 මශල බර බා ඕරි කෙර මන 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 මශල බර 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 බා ඕරි කෙර මන මන මශල බර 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 මන මශල බර බා ඕරි කෙර මන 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 මශල බර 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 බා අබ්බාපියාණනි ආදර දෙවිඳුනි ගැලවුම් කරුතුමනි ශුදානනි අබ්බාපියාණනි ආදර දෙවිඳුනි ගැලවුම්
karu tumani shuddha atmani men bima obage andure masittiyadi ob tuma masuwe men bima obage andure masittiyadi ob tuma masuwe sae hi obama sipagena samada mate sevanak uwe sae hi obama sipagena samada mate sevanak uwe suti obata suti suti obata suti abba piyanani aadar devi duni gelavum karu tumani shuddha anani pahatna sittina vatti vatti avinda maathu pinkeruve pahatna sittina vatti vatti avinda maathu pinkeruve kandulali pisada maathu alla nisimaku pinnu kandulali pisada maathu alla nisimaku pinnu suti obata suti suti obata suti abba piyanani aadar devi duni gelavum karu tumani shuddha atmani kasalo gude sita mava esuwa premai devu sami de kasalo gude sita mava esuwa premai devu kalvari rudire manisavagura ma pauso deure kalvari rudire manisavagura ma pauso deure suti obata suti suti obata suti abba piyanani aadar devi duni gelavum karu tumani shuddha atmani abba piyanani aadar devi duni gelavum karu tumani orikele varavana maramana mashala varavara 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 orikele varavana maramana mashala varavara varavara orikele varavana maramana mashala varavara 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 orikele maramana mashala varavara ओ तुरीर मनम कशल बर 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 ओरिकेरे बेरे बोलो बोशल बोर बो ओरिकेरे बर मन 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 मशल बर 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 ओरिकेरे बर बर मन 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 मशल बर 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 ओरिकेरे मन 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 मशल बर बर ओरिकेरे मन मशल बर සිරි ගෞරවයත් මහිමයත් නමස්කාරයත් වන් වන්සිර පමණක් වේවා ආමෙන්.
ධන්‍යතාවක් ඔබ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් සාදරයෙන් පිළිගන්නවා. මීටම මම යේසුස් නාමතුනාල අන්බෝඩ වරේ කරොන්. දෙවියන් දෙවියන් වහන්සේට ගායනා වලින් ස්තුති ප්‍රශංසාවෙන් අපි උන්වහන්සේව නමස්කාර කළා. ආ දේවනේ පාඩුවේ මූලමඟ තුතික මූලමඟ වරේ ආරාධිතවම්. රයිට් ඉතින් අපි දෙවියන් වහන්සේගේ වචනයට අපි මේ මොහොතේ ඇතුල් වෙන්න යනවා. ආ දේවනුඩේ වාර්තික නේත්‍ර කඩඳු සිල්ල පොගිරොන්. ඒකට ප්‍රථමයෙන් ඔබ ඔබගේ යාඥා වේලාවෙදී ඔබ යාඥා වේලාවෙදී දිනපතා ඔබ ඔබ ඇවිල්ලා ලංකා දේශයට සහ ඉන්දියා දේශය උදෙසා යාඥා කරන්න. මේ ඔබට අනුදිනම ජප වේලෙන්නේ නික මුඛ්‍යමාග විශේෂමාග ඉලංගේ දේශිතක ඉන්දියා දේශිතක ජපින්ගා. ඒ විශේෂයෙන් ඉන්දියා දේශයේ බොහෝ මිනිස්යන් මිය යනවා. ඉතාමත් පාරවල් වල සහන්ද පිරිස් මේ යන තත්වයක් පත් වෙලා තිබෙනවා. ඉතින් ඒ වෙනුවෙන් යාඥා කරන්න දෙවියන් වහන්සේගේ කරුණාව දයාව දේශයට ඉන්න ඔස්සෙනකට පෙන්වන්න ඕනේ කියලා. විශේෂමාග ඉන්දියා දේශයේ වේදිකල් කුඩල ජනංගල් මර්ති කොණ්ඩිරිකරෝ නෙලමෙලේ ආවිකරෝ විශේෂමාග කතෝලික කිරුවේ අන ජනගලක දේශයට කෙඩක වෙනු මෙන ජබින්ග. ඒ වගේම යාඥා කරන්න ලංකා දේශයේ දැන් අද බෝ කොරෝනා රෝගයෙන් මිනිස්සුන් කියන්නේ වැඩි ප්‍රතිශතයක් දකින්න ලැබෙනවා එන්නෙන්ද. ඉතින් ඒ ඉන්දියාව දේශයට ඇති වුණා වූ తත්වය ලංකා දේශයට ඇති වෙන්න නරකයි. දෙවියන් වහන්සේගේ අනුකම්පාව දෙවියන් වහන්සේ පෙන්වන්න ඕනේ දේශයේ ඉන්න සෙනගට. ඉතින් ඒ කාරණා වෙනුවෙන් ඔබ නොකඩවා යාඥා කරන්න. ඉතින් ඉලංගේ දේශයතුල අන්ද කොරෝනා ව්‍යාධි වේගමඟ පරිවිකුණ්ඩ කරන නෙලමෙලේ මන ඉන්දියා දේශයට පොළ ඉලංගේ දේශයතුල මාරුඩ කුඩාදෙන්ටුම් අන්ද දේශයතකගේ කතර කිරුබේ කෙනෙක් වෙනුමින් ජබින්ගල්. ඉතින් පාලකයන්ට දෙවියන් වහන්සේගේ ඥාණය වත් දෙන්න ඕනේ දෙවියන් වහන්සේගේ ආනේ තුලින් උන් පාලනය කරන්න ඕනේ. ඒ කරුණ කාරණා වෙනුවෙන් ඔබගේ යාඥා කාලයේදී ඔබ යාඥා කරන මෙන් ඉල්ලා සිටිනවා. අන් දේශති ආලෝකවල කර්තෘතාම ඥානත්‍ය කුඩක වෙනු මෙන් නිග උඩ ජබ වේලේ අදකව ජබින්ග. ඕකේ. රයිට් අපි දෙවියන් වහන්සේගේ පණිවිඩයට අපි මේ මොහොතේ සම්බන්ධ වෙන්න යන්නේ. මම දේව කර්තෘදේශයේදී කුල කරන්නේ සෙල්ල පොගිරෝ. ඊමම ගිය සතියේ ඔබ ඉදිරියේ කරුණාව මහත් නතන් දෙවියන් වහන්සේ කරුණාව කියන එක කතා කරා. අධිකාරතලයේ කර්තෘදී යන පෙරිය කිරුබේ ඉංග්‍ර තලඟිත කුඩාන සේදී පර්තෝ ඉතින් එතනදී මම නැවත ඒ පරිච්ඡේදයේම නික්මයාම 34 වෙනි පරිච්ඡේදයේම එතන තවත් දෙවියන් වහන්සේගේ ගුණාංග වල් තිබෙනවා ඒකේ තව ගුණාංගයක් වෙන මහත් දයාව කියන ගුණාංගය ඔබ ඉදිරියේ කතා කරන්න. ඉතින් ඒ සිදුවීම මේ පරිච්ඡේදයේ සිදුවීම තිබෙන්නා වූ ඇම ගුණාංගයක් නැත සියලුම ගුණාංගයක් අපි පිළිවෙලට බලාගෙන ඉන්නේ. නමුත් අද දවසේ ඔබ ඉදිරියේ මේ මහත් දයාව කියන එක කතා කරන්න කැමති වෙනවා. ඉතින් අධිකාරතලයේ කරලා කුණාදිසිනේ නාමේ පාර්ක පොවදෙලේ අද ඉදිරියේ මහා තයි ඉංග්‍ර කුණාදිසිත මට්ටු නංග පාර්ක පොවිරෝ. ඉතින් 34 වෙනි පරිච්ඡේදය අපි දන්නා වූ සිදුවීම තමයි තිබෙන්නේ. ගමන් කරමින් පෙන්눔 කරපු කාරණාව අපි 34 වෙනි පරිච්ඡේදයේ දකින්න පුළුවන්. ඒගල කාණ මුඩිගිරද මෝසේ දේවනේ කාණ වෙනමංගර අන්ද ආසියම් කාන්බිකරද අදේ පොළ දේවන් තනි වෙලිපත්තිර කාර්යම 34 ව අධිකාරතේ ඉංගල කාණ මුඩිගිරද. ඉතින් ඇයි මේ දෙවියන් වහන්සේගේ ගුණාංගවල් ගැන අපි කතා කරන්නේ මේ කාරණාවල් කතා කරන්නේ හේතුව මේ ස්වාමින් වහන්සේ කවුද මේ දෙවියන් වහන්සේ අපි নমස්කාර කරන්න ලැබීම අපිට කොච්චර භාග්‍යවන්ත කමක්ද කියන එක අපි දැන තේරුම් ගන්න දෙවියන්වස තවත් අපිට කරුණාව පෙන්නයි. නාගලින් දේරොණ ඉන්න කුණාදිසිගේ පාර්ක වේනුමන කර්තර් යාර් அவர் எப்படிப்பட்ட தேவன் அவர் எப்படியாக இருக்கிற தேவன் என்கிறதே நாங்கள் இன்னும் அறிந்து கொள்ளங்களுக்கு ஒரு தேவ தந்திரக சந்தர்ப்பமாக இருக்கிறது. ඒතු අද උංගා කිතුනුවන්ට පවා දෙවියන් වහන්සේ නමස්කාර කරන يعني ස්වාමි යේසුස් වහන්සේ නතර දෙවියන් වහන්සේව කවුද කියන දේ අරියාකාර පැහැදීමක් නැති තත්ත්වයටපත් වෙලා තිබෙනවා. ஆனா இன்றைக்கு நீங்க கிறிஸ்தவர்கள் பார்த்தால் கூட தேவன் யார் அவர் எப்படிப்பட்டவர் என்கிற சரியான சரியான ஒரு தெளிவான பார்வை இல்லாமல் இருக்கிறார்கள். ඉතින් දෙවියන් වහන්සේ කවුද කියන කාරණාව අපි දෙවියන් වහන්සේට ලං වෙන්න
எளிதரவு கரண்ணாவு தனன்வா நம்ம தேவன் யாருங்கிறது நான் பார்க்கும் பொழுது அவர் பக்கம் நாங்கள் இன்னும் கிட்டி சேர சேர அவர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் ඉතින් දෙවියන් වහන්සේගේ ගුණාංගවල නැත්නම් දෙවියන් වහන්සේ අඳුන ගැනීම තුල පමණයි අපිට මේ පොළවේ එන්නව ගැටලු ප්‍රශ්න මේ කාරණා වලට මූණ දෙන්න හැකි වෙන්නේ ඒතුව අපි දෙවියන් වහන්සේ දැනගත්තොත් පමණයි ඒකට මූණ දිය හැක්කේ ආ දෙවියෝගේ කෙරුවේ தயவு அறிந்து கொண்டால் அதே போல் கர்த்தருக்குள்ளாக நான் இருந்தால் மட்டுமே இந்த பூமியிலே வருகிற எல்லா போராட்டம் பிரச்சனைகளுக்கும் எங்களால் முகம் கொடுக்க முடியும் 35 වෙනි පරිච්ඡ සමන් 34 වෙනි පරිච්ඡේදයේ 6 වෙනි පදය මේ වාසීංගල 34 ஆம் அதிகாரத்திலே ஆறாம் வசனம் ස්වාමීන් වහන්සේ ඔහු ඉදිරි පිටින් වඩිමින් ස්වාමීන් වහන්සේ උන්වහන්සේ අනුකම්පාවෙන් පූර්ණ වූ දයාවන්ත වූ උදහස් වීමට ප්‍රමාද වන්නා වූ අධිකතර කරුණාව සහ සැබෑකමද ඇත්තා වූ දෙවි කෙනෙක්ය. රයිට් උතන එතකොට තියෙනවා මේ මහත් මෙතන තියෙන දයාව මහත් දයාව. මොනසින් ඉරකද මහා තය என்று இருக்கிறது. එතන ඒබ්‍රූ පදයේ කොහොමද කියලා කිව්වොත් එවල රැබ් එසහිට් කියලා තමයි කියන්නේ. ඉන්දරතල ඒබ්‍රෝ වාර්තේ එපිට වරුද්ද එන්ද රැබ් එසහිට් එන්නතන වරුද්ද. එහෙනම් ඔබ ඇවිල්ලා එතන ඇවිල්ලා බැලුවා නම් ඇවිල්ලා ඒබ්‍රෝ වලින් සඳහන් කරලා තිබෙන්නේ ඇවිල්ලා රැබ් එසහිට් කියලා. නැත්නම් එසහිට් කියලා කියනවා. නියද අන්දරතල ඒබ්‍රෝ වේදතලේ පතා රැබ් එසහිට් එන්නතන අර්ථපඩමවා ඉරකරදේ. එතන තියෙන අර යදුම කියන්නේ මේ රැබ් කියලා කියන ඒ රැබ් කියලා කියන මොතේදී ඇවිල්ලා අප්‍රමාණයි. නැත්තම් මහත් කියලා කියන්න පුළුවන් අප්‍රමාණයි කියලා කියන්න පුළුවන් සංඛා මේ සංඛ්‍යාත්මයකට දමන්න බැරි නැත්තම් සංඛ්‍යාවක් දමන්න බැරි කාරණාවක් ඒක තමයි අප්‍රමාණයි කියලා කියන්නේ අන්නතුලේ රැප් එක එடுக்கும் பொழுது அது மிகவும் மகா மகா இல்லாட்டி அளவில்லாத கணக்கெடுக்க முடியாதுங்கிற காரியம் அர்த்தப்படுகிறது ඒ කියන්නේ සංඛ්‍යාත්මයක් ඇවිල්ලා දමන්න බැරි දෙයක් அதாவது ஒரு ஜனத்தோகே அந்தத்திலே கூட்டி போட முடியாது අරද ඒ කියන්නේ එතකොට එතන එසයිඩ් කියලා කියන්නේ දයාව. අරතලේ එසයිඩ් එන්න සොනල් තයයි. අපේ සිංහල බයිබලේ තිබෙන්නේ ඇවිල්ලා දයාවන්ත කියන එක විතරයි ලියලා තියෙන්නේ. ඒකට සිංහල වේදතලේ ඒකද එපිටෙන්ද තයයුම් என்று இருக்கிறது. අරද එතකොට එතන ඉන්නේ කෑවිලා මහත් දයාව නැත්නම් අප්‍රමාණ දයාව. අන්දතල இருக்கிறது එපිටෙන්ද මහා තයවි ඉලටි අලවිල්ලාද තයයි. दयावंत කෙනෙකුරු මනුෂ්‍යනේ පාති නම් සොලුගුද මිගුන් තයවු නිරේන්ද ඔර මනුෂ්‍යන් එතක මේ මෙතන මේ දෙවියන් වාසන දයාවන්ත කියන එක දාන්න බෑ උන් වාසේ දයාව කතරගි නිරතලේ තයබුල්ල එන්න පොඩ මුඩියදී කර්ම අවර් තාන් තයයි ඒතුව දයාවන්ත කියලා කියන මොතේදී තවත් දැනකින් ඒ පුද්ගලයාට දයාවන්තකම ලැබිලා තිබෙනවා ඒතකොට තමයි ඒක දයාවන්ත වෙන්නේ කර්ම තයබුල්ල එන්න සොලුම් පුළුදු වේරොර ඉඩතල එන්න තන අන මනුෂ්‍යනිකු තයයි වන්දිරකරද එනිසා තමයි ඒක දයාවන්ත වෙන්නේ. අදනල තන අද තයවුල්ල එන්ට අර්ථපඩම. ඉතින් දෙවියන් වාසේ දයාව. උන් වාසේට කොහෙන්වත් දයාවම්බුනේ නැහැ. උන් වාසේ දයාව කියන්නේ උන් වාසේ. ඉතින් දේවන් තන් තයයි. අවருக்கு வேற எங்கும் வந்து தய கிடைக்கவில்லை. அவராகவே தான் தயவாக இருக்கிறார். අර එතකොට ඒ උන් වාසේගෙන් තමයි දයාව පුද්ගලයන්ට ගලාගෙන එන්නේ. அவருக்கு கூட தான் மனுஷனுக்கு அந்த தயவு கடந்து செல்கிறது. මේ දෙවියන් වහන්සේගේ දයාව මිනිසෙක් තුල තිබුණොත් තමයි ඔව් දයාවන්ත වෙන්නේ. ද දෙවියනුගේ තයයි ஒரு மனுஷனுக்கு இருந்தா தான் அவன் தயவுள்ள மனுஷனாக மாறுகிறான். ඉතින් දෙවියන් වහන්සේගේ දයාව ඔව් තුල නැත්තම් ඔව් දයාවන්ත වෙන්නේ නැහැ. ඉතින් දෙවියනුගේ තයව නමනුකුලාගේ இல்லවිටල් அவன் தயவுள்ளவனாக மாற மாட்டான். රයිට් එතකොට ඔබ ඒක ඔබ තේරෙනවා කියලා මම විශ්වාස කරනවා. එතකොට නල්ල පුරීදෙන්න ඔබ නම් විශ්වාසිකරන්නේ. දැන් මේ දයාව කියන්නේ මොකද්ද? අපරාධ පාර්ක පොගිරන් තය ඉන්ද්‍රල් ඉන්නා. ඕකට අවිලා මේ දයාව යනු කියන කුමුවද්ද කියලා අපි බලනවා නම් යම් දෙයක් ඔබට කෙටියෙන් කියන්න පුළුවන්. තය ඉන්ද්‍රල් ඉන්නන පාර්ක පොළොදු සිර කාර්යයෙන් නම් සුරකමව වෙකිරෙන්. දයාව යනු මම නොදන්නා වූ කාරණාව මේ කාරණාවල් මට තියෙනවා කියලා පෙන්눔 කර මට ලබා දෙන පිණිස දෙවියන් වාසේ මැදිහත් වීම. தயவு என்றால் என்ன என்றால் எனக்கு தெரியாத ஒரு காரியத்தை எனக்குள்ளே இருக்கிறது என்று தெரிந்து நான் கர்த்தர் எனக்கு அதை தருகிறவராக இருக்கிறார் மன்னவத කියන්නම් நான் மீண்டும் சொல்கிறேன் இது மேவ කියන්නත් தயாவோனி காரணம் இதெல்லாம் சொல்றதுக்கும் தயவு வேண்டும் இது மேக
නැත්තම් දයාව නැත්තම් මේක කියා ගන්නත් බෑ. කරන තයවිලට ඉතින් සොල්ලිකොල්ල කෂ්ටම්. ඒ කියන්නේ දයාව යනු තයව එනරල් මම නොදන්නා වූ කාරණාවල් මට තියෙනවා කියලා පෙන්눔 කර මට ලබා දෙන පිණිස දෙවියන් වහන්සේ නැත්නම් ස්වාමින් වහන්සේ මැදිහත් වීම. எனக்கு தெரியாத காரியங்கள் எனக்குள்ளாக இருக்கிறது என்று எனக்கு அவர் காட்டி அது எனக்கு திரும்ப பெரும் படி கர்த்தர் எனக்கு காட்டுகிற தேவை தான் அது உதாரணத்தை இதிரிபத் கிறான் நான் உதாரணத்தை உங்க முன் வைக்கிறேன் தென் ரஜ பவுல கேக்கிறேன் கிளை தந்த ரஜ பவுல ஒரு ராஜ பரம்பரை ஒரு வம்சத்தினா எடுத்துக்கொள்வோம் அடுத்த தென் இதோட ரஜ பவுலே புத்கரே கே ரஜ பவுலே கிரமவேதே பஹரவ கீல்ல ஓ அவில மொனாத கரே ரஜ பவுல மட்ட ஓன் நை ரஜ பவுலே கிரமவேதே மட்ட அவசிய நை கிளா ඔවේ රජ පවුලෙන් බැහැරව ගියා. ඔව් රාජ කුටුඹතුල ඉගෙන උරතන ඉන්නේ ඉන්නකද රාජ කුටුඹ වේනාමෙන් සොලි අවන ද කුටුඹට විත්තේ වෙලිය පොයි විටාම. ඉතින් ඔව් කොහමද කියලා කිව්වොත් ඔව් ඇවිල්ලා පිටතට ගිහිල්ලා ඔව් විවාහයකුත් කරගත්තා දැන්. විවාහය කරගෙන ඔව් වෙනම ජීවත් වෙන රජ පවුලත් එක්ක කිසිම සම්බන්ධතාවයක් නැහැ. අවන දැනක වේනාමෙන් සොලි වෙලිය පිට වේරොට තිරමණ මුඩිචි අවනකද රාජ කුටුඹතෝට තොරතුරු වේනාමෙන් වෙලිය පොයි විටාම. දැන් ඔව් රජ පවුලේ ක්‍රමවේදය අනුව ඔව් හිටියා නම් ඊළඟට රජ වෙන්නේ ඔව් තමයි. அவன் ராஜ குடும்பத்துக்குள்ள இருந்திருந்தால் அடுத்ததாக ராஜாவாக போறது அவன் தான் இது நமு தௌமனால கரே கேப்பா மட்ட ஓன்னே கிளா ஓ விவாஹய கரகன வெனம கிய அவன் என்ன செய்து எனக்கு அது வேண்டாம் என்ன வேணும் சொல்லி வேறொரு திருமண முடிச்சான் வெளியே போயிட்டான் ஓ ராஜ கிரமவே அந்த ராஜ பவுலின் ஓ பஹரவ கியாட ஓட அவசியகன ஓட அவசியகன லியவிலி நத்த ஓட அவசியகன வஸ்து ஓகே கோட்டஸ் ஏ ராஜ பவுலே திபேன அவனுக்கு ராஜ குடும்பம் வேணாமன்னு சொல்லி வெளியே போனதுக்கு அவனுக்கு உண்டான அந்த சொத்து பேப்பர் சகலமும் அவனுக்குள்ளாக இருக்கிறது நமுத் ஓ ஏக டாலா தமை கி ஆனால் மதெல்லாம் கை விட்டு தான் நான் போய் விட்டான் ஓ ஏக அரகன கியனே ஏது அரகன யண்டபே ஓ டாலா கி அதெல்லாம் எடுத்து கொண்டு போக முடியாது நான் அதெல்லாம் கை விட்டு போய் விட்டான் இத பாசே மே ரஜ பவுலே ஆயிட்ட உமனாவக் குணா கோமாரி மே பஹரவ மே டாலா கிய புத்கலயாவ கோமாரி ஹோயலா බලන්โดනේ ඔව් අම්බ වෙන්නෝනේ කියලා වෙනම කණ්ඩායමක් සූදානම් කරා මේ පුද්ගලයාව ගිහිලා හොයලා එන්න. අපේ ද රාජ කුටුඹදී තේපටද තන්නේ එංගලෙ විට වෙලිය පොනන මිනිස්සුනේ පිටේ තේරි පුඩිකම්පටි வேறொரு கூட்டத்தை உருவாக்கினார்கள் அவனை பிடி கண்டு பிடிக்கும்படி. දැන් කොමාරි දැන් මේ රජපෞලයාය පෞලෙම කණ්ඩායමක් තමයි දැන් මේ පුද්ගලයා හොයන්න යන්නේ. අපේ ද රාජ කුටුඹද සේන්දවගලේ ஒரு கூட்டம் தான் இவனை தேடி கொண்டு போகிறார்கள். දැන් බහැර ගිය පුද්ගලයාගේ પરම්පරාව විසිරලා ගිහිල්ලා තිබෙනවා. ඒ වෙලිය පොනෝඩේ කුඩුමම එල්ලාම සිදුරලිකපට අන්නින්ද போய் விட்டார்கள். ඒකෝ දැන් ඒ කාලවක වනෝ දැන් ඌටත් ඇවිල්ලා પરම්පරාවක් ඇවිල්ලා දැන් ඒ දැන් බහැර ගිය පුද්ගලයාගේ પરම්පරාව එක එක තැන්වල විසිරලා ගිහිල්ලා ඉතින් මේක ලේසි නෑ හොයලා බලන එක. නමුත් කණ්ඩායමක් ඇවිල්ලා මේ පුද්ගලයාව කොහොම හරි හොයන්න. අර කයි විට පොනෝඩේ කුඩුමම එල්ලාම සිදුරලිකපට අන්නින්ද போய் விட்டார்கள். ආනද ලේසිලේ කඩපුඩික ආනාලෙ මෙන්න கூட்டம் போகிறது அவனை கண்டுபிடிக்க. ඔන් කොමාරි ගිහිල්ලා එකිනෙක ඔයලා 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 කොමාරි පුද්ගලයාව හම්බුණා. එපිටද අවුරු අංගින්ද තේලි කණ්ඩුපිටිච්ච එපිටද අන්න මනසෙන් කණ්ඩුපිටතරක. ඇයි ඊට පස්සේ ඇවිල්ලා ඔහු වාඩි කරවලා කියනවා මේ ඔබගේ කොටස් තාම තිබෙනවා ඔබ දාලා ආවට ඒ කොටස් ඔබගේ නමටම ඔබටම කියලා තිබෙනවා ඒක ඔබට කොමාරි හිමි කරගන්න පුළුවන් කියන දේ දැන් කොමාරි පුද්ගලයාව හම්බුණ නිසා දැන් ඌට ඉදිරිපත් කරනවා. இவன் மனசுல கண்டுபிடிச்சு அவன் உட்கார வச்சு சொல்கிறாரு நீங்க அங்க கை விட்டு போனதுக்கு உங்களுக்கான சொத்து சகல பகுதியும் அங்க இருக்கிறது என்று அவனுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள் இவசோட கீனா தென் தென் இன்ன ராஜதுமா தென் இன்ன ராஜதுமா கெமதி ஒபட ஏ கோட்டஸ் தெந்த அப்ப சொல்கிறாரு இப்ப இருக்க ராஜா விரும்புகிறார் உங்களுக்குரிய பகுதியை கொடுக்கும்படி ஏ தென் இன்ன ராஜதுமா கெமதி ஒபட தயாவ பெண்ணண்ட இப்ப இருக்க ராஜா விரும்புகிறார் உனக்கு தயை காட்டும்படி தென் ஏ தயாவ லபாகண்ட கெமதித அகமதித இப்ப அந்த தயை பெற்றுக்கொள்ள விருப்பமா விருப்பம் இல்லையா எங்க கிரமை ஈரங்க சாய்ஸ் எக தீனே மே புத்கலையாட இப்ப அடுத்து அவருக்கு சாய்ஸ் அவனுக்கு மனுஷனுக்கு ஐதே ஒக்குவன தாவ ரஜதுமா தாவ பெண்ணண்ட கெமதி எதோட தென் மேயா கெமதித அகமதித கீன கிரமை தியேன் கர் ராஜா தயவு காட்டு விரும்புகிறார் ஆனா இவன் அதுக்கு விருப்பம் காட்டுகிறானா இல்லையாங்கறத முக்கியமாக இருக்குது நமுத் ஏகட கெமதி வேன கண்டாயமுகுத் இன்னோ அகமதி வேன கண்டாயமுகுத் இந்தி ஆனா அதுக்கு விருப்பப்படுகிற கூட்டமும் இருக்கும் விருப்பப்படாத கூட்டமும் இருக்கும் සමහර කට්ටිය ඇවිල්ලා ඕකේ මං කැමති කියලා ඒ දයාව රජතුමා දයාව පෙන්වනවානේ මම කැමති කියලා යන්න පුළුවන්. සමහර කට්ටිය ඇවිල්ලා නෑ නෑ මට ඔය මොන මගුලක්වත් ඕනේ නෑ කියලා යන්නත් පුළුවන්. ආ කට් රාජයලක තයව කාටකලා නාලා සර් පිටුකුලෙන් පොගුරර කූටමම් இருக்கும். இன்னொரு கூட்டம் இருக்கும். அது எனக்கு தேவையில்லை வேண்டாம்னு சொல்லி பொகுற கூட்டமும் இருக்கும்.
නමුත් යන්න ඉස්සෙල්ලා ඒ තැනට ඒ රජපෞල නැවත යන්න ඉස්සෙල්ලා ඒ රජපෞලේ නීති රීති වගේ ஆனாலும் அந்த ராஜ குடும்பத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அந்த ராஜ குடும்பத்திலே ஒரு சட்ட திட்டம் இருக்கிறது. يعني දැන් අර කොටස් ටික දෙන්න කැමති. அது பகுதிகளை பெற்றுக்கொள்ள கொடுக்க விருப்பம். ராஜதுமா தயவு பண்ணන්න කැමති. ராஜாவும் தயவு காட்ட அவர் விரும்புகிறான். நமக்கு ஏகே තියෙන நீதி නැත්නම් ஏகே තියෙන ක්‍රමවේදය ගන්න ඕනේ. ஆனா மதுல இருக்கிற நீதி சட்ட திட்டங்களையும் போக வேண்டும் தேவனுடைய தயவு என்று சொல்லும் பொழுது தயாவையானு ஏதேன் உயனே வெட்டீம் தேவனுடைய தயவு என்று சொல்லும் பொழுது ஏதேன் தோட்டத்திலே விழுந்து போனது தேவனாசிக்கு தயாவையானு முகாத்தி கிளைக்கோ தர ஏதேன் உயனே இட்டியாவ் முள் யுவல ஓகே ஓன் வெட்டிலா ஐமிக்கலதே தீரானே ஏக நவத தீம தேவனுடைய தயவு எப்படி என்றால் அந்த ஏதேன் தோட்டத்தில் இருந்த முதல் ரெண்டு ஜோடிகள் விழுந்து போனதில் அவர் மீண்டும் அவர் இழந்தது மீண்டும் பெற்றுக்கொள்வதுதான் தேவனுடைய தயவாக இருக்கிறது கோமதி கிளைக்கு ஓ தவில ஓன் யுவல ஐமிக்கலா දෙවියන්වන්ස දු ස්වාමින් වහන්සේ මේ පොළවට ඇවිල්ලා කුරුසපත් වෙලා මිනිස්යාට නැවත දෙන පිණිස පෙන්වානේ යන්නේ ඒක තමයි දයාව. අර එපිට ආදි මිනිසනේ නේද ඉරඳි පොනද මීන කොඩුකම්පටි කර්ත ඉරඳ ඔලුවෙත්ක වන්දේ සිලුවේනේ මාංශතුගලක් එපිටයක මරිතාර අදේත අදතන් දේරොට තයව. අර එතකොට ඒක තමයි මං කිව්වේ දෙවියන් වහන්සේ දයාව. ඉතන නම් සොන්නේ දේවන් තයව. මේ දයාව ඇවිල්ලා මිනිස්යෙක්ට කරන්න බෑ. இந்த தயவை ஒரு மனுஷனுக்கு செய்ய முடியாது இது இது தேவனால் மட்டுமே செய்ய முடிந்த ஒரு காரியம் முதலாவது நான் சொன்னேன் விருப்பம் படலாம் மனுஷன் விருப்பப்படாமலும் போகலாம் ஆனாலும் தேவனுடைய தயவை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் மனுஷியாவ தனுவத் கரா பலன் அன்னை ஏக தமை தயாவ பாருங்க பரலோகத்துக்கு போக முடியும் என்று மனுஷனுக்கு அவர் அறிவித்தார் பாருங்க அதுதான் தயவு அது அது ஒப்ப பலுவன ஓனம மே ஆகமிக போ ஆகமிகால் போலஸ் திபேனோ இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மதம் இருக்கு இந்த உலகத்திலே நமுத் ஸ்வர்கேட மனுஷ்யட யண்ட புலுவாம் கில தனுவத் கரலா திபேன்னு மே சுவாமிநாசகே தயாவ பமனாய் ஆனாலும் பரலோகத்துக்கு மனுஷனுக்கு போகலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த தேவனுடைய தயவு மட்டும்தான் මේ දයාව තමයි මිනිස්සයා තේරුම් ගන්න ඕනේ. ඉන්ද තයවෙන් දැන් මිනිස්සෙන් පුරුංචිකොල්ල වෙන්නෝ. නමුතර මං කිව්වා වගේ අද කැමැති ඒ දයාවට කැමැති වෙච්ච අය අද ඇතුලේ ඉන්නවා. නමුත් සමහරක ඒ දැක්ෂේප කරමින් ජීවත් වෙනවා. නමුත් සොන්නම් මාරිය තයවක විරුපපට කර කූටමම ඉருக்கு ආනාලම් අද තයව වෙන්නම් என்று சொல்லி வெறுத்திருக்கிற கூட்டமும் உண்டு. ඒ කියන්නේ එක්ක දයාව දෙවියන් දයාව දෙවි ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේගේ දයාව දන්නේ නැහැ. එහෙම නැත්තම් ඇවිල්ලා දැනගෙන තමන්ගේ ඌමනාවල් පරිමාල් ගසා ගන්න ඒ දයාව එපා කරලා ජීවත් වෙනවා. ඔන්න දේවුනේ தயவு சரியாக அறிந்தில்லை ஆனாலும் அறிந்து தன்னுடைய சொந்த காரியங்களுக்காக அது வேண்டாம்னு சொல்லி வெறுத்திருக்கிற கூட்டமும் உண்டு. දැන් බලන්න අපිට දෙවියන් වහන්සේගේ දයාව කොහොම කොහොම ඇවිල්ලා තිබ්බ. බලන්න எங்களுக்கு தேவனோட தயவு எப்படி எப்படி வந்திருக்கிறது என்று. ඒ කියන්නේ උත්පත්ති පොතේ 3 වෙනි පරිච්ඡේදයේ 15 වෙනි පදයේ තමයි ස්වාමීන් වහන්සේ මේ පොළවට මම එනවා කියලා පොරොන්දු දුන්න පොරපදේ. பாருங்க ஆதியாகம் மூன்றாம் அதிகாரம் 15 வசனத்தை நான் இந்த உலகத்துக்கு வரப்போகிறேன் என்று தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் அதாவது எதோட எத்தன தேவியன் வாசி என்ன தயாவ அந்த இடத்துல தேவன் பாருங்க தயவு என்ன வெட்டுன மனுஷியா போலேச தேவியன் ஏ வெட்டுன புத்தியலையா நத்த வெட்டுன மனுஷியா பலவினி யுவல ஐமிக்கலதே மம தினம் அது விழுந்து போன முதல் ஜோடி இழந்து போனதை நான் மீண்டும் தரப்போகிறேன் එතකොට ඒක තමයි දෙවියන් වහන්සේ මේ පොළොවට එනවා කියලා පෙන්වුවා උදයාව. අදිටන් දේවින් උලකට වරපොවිලන්නට කාටින තයව. එතකොට මේ දයාව පෙන්වන්න මම අර ඉස්සලා කිව්වා වගේ උන්වහන්සේ කුරුසපත් වෙලා උන්වහන්සේගේ ජීවිතය දීලා නුඹට ස්වර්ගයක් තිබේ කියලා දැනුවත් කරන එක තියනවා අන්න මම කිව්වා මේ ලස්සන එක දයාව. බලන්න සිලුවේලේ මරිතේ අවර එන්නේ සිදා අන්න පරවතු පොවරේ ගුණකෘත ඉருக்குறதென்று தயව අදිටන් දේවනோட தயவாக இருக்கிறது. ඒ දයාව නිසා තමයි දෙවියන් වහන්සේ අපගේ නිවස්වලට සුභාරංචි කියන මිනිස්සුන්ව යන්නේ.
அந்த தயவு நிமித்தம் தான் எங்களுடைய வீடுகளுக்கு தேவன் சுவிசேஷத்துக்கு சொல்லும்படி மனுஷர்களை அனுப்பியிருக்கிறார். தமாரகிட்ட ஒப்பட கலவீம லபென பினிஷ தேவியன் வாசி ஒப்பக நிவசட அத்பத்ரி. சில நேரம் உங்களுக்கு ரட்சிப்பு பெறும்படி கர்த்தர் உங்களுடைய வீட்டுக்கு டாக்ஸை அனுப்பியிருக்கலாம். தமாரகிட்ட அவில தம் புத்திலே தேவதாசிய கோபக நிவசட அவில. சில நேரம் உங்களுடைய வீட்டுக்கு யாராவது ஒரு தேவ மனுஷன் யாராவது மனுஷன் வந்திருக்கலாம். தாயம நத்தங்கள ஒப்ப பாடையான வேலாவதி தவ புத்திலே கம்பில ஒப்பட தேவியன் வாசி ये सुबारंच इधरी पात कर ले ले நீங்க ரோட்ல நடக்கும் போது இன்னொரு மனுஷன் உங்களுக்கு சந்தித்து தேவனோட காரியத்தை நற்செய்தி பேசி இருக்கலாம். એટલે මේක තමයි දයාව. ඒ කියන්නේ දයාව දෙවියන් වහන්සේගේ සුබාරංචි ඇසීම දෙවියන් වහන්සේගේ ලැබුණු දයාවක්. දෙවියන්ගේ නැචේදී සුවිශේෂිත කේක වර්චේදී අදත් තම දෙවියන්ගේ தயவு. ඒ විතරක්ද? එතකොට දෙවියන් වහන්සේගේ අභිමුඛ දෙවියන් වහන්සේගේ ඒ සුබාරංචිය දැනගෙන අද දෙවියන් වහන්සේ අභිමුඛත්වයේ වාඩි වෙමින් ස්වාමින් වහන්සේගේ වචනේ අපගේ කන් වලට ඇසෙන්න සැලැස්වීම දෙවියන් වහන්සේගේ දයාව. බලන්න නැචේදී සුවිශේෂිත කේට උකාර වෙච්ච දෙවියන්ගේ කාර්යයේ වසනල කේකම්පලි වෛතිරකදී අද දෙවියන්ගේ தயවාක இருக்குது. අපි දෙවියන් වහන්සේගේ වචනය දෙවියන් වහන්සේ අභිමුඛත්ව වෙන වාඩි වෙලා අපි මේ දේශනාව ලසනවා නම් දෙවියන් වහන්සේගේ වචනේ ඇසීම කියන එක ඒක දෙවියන් වහන්සේගේ ලැබුණු දයාව කියන එක අපි අමතක කරන්න අරක. බලන්න දෙවියන්ගේ වචනයේ ප්‍රසංගිතේ නම් ලෝකයේ දේව සමුතුලෙන්ද කේකරද අද කර්තල කෙරෙත ஒரு தயவுங்கறதே நீங்க மறந்து விட கூடாது. මේ ආදම් දෙවියන් වාසයට අකීකරු වෙලා ගිය පුද්ගලෙ. ඉත ආදම් දෙවනුගේ කීල්පඩියාම යන පොන ஒரு மனுஷன். ඒක නිසා ඔබ උගාක් දේවල් අයිමි කරලා. අදනම අනේක කාර්යങ്ങളെ ඉල්ලතු පොනා. එබ දෙවියන් වාසයේ අභිමුඛත්වය අයිමි කරා දෙවියන් වාසය අඳුනා ගැනීම දැන ගැනීම අයිමි කරා බොහෝ දේවල් අයිමි කළා. தேவனை அறிந்து கொள்ளுத காரியங்கள் அதே போல தேவனுடைய அநேக காரியங்களை அவன் இழந்து போனான். நமுத் சுவாமின் வாசி மங் ஐமீகலதே மகே தருவன மன் நவத தினவா கீழ உன்வாசி மே பொலவட மாம்ச பத்த பெமினிய. ஆனா இழந்து போனத மீன மனுஷன கொடுக்க போகிறேன் என்று அவர் உங்களுக்கு மாம்சத்துக்குள்ளாகி வந்தார். ஏ பணிவிடைய ஏ பொலவட உன்வாசி ஆவா ஏ ஆவ தேவியன் வாசிக்கின பணிவிடைய அபி லபா கத்தனே නැත්තම් ලබා ගත්ත පමණින් මේ තවත් පුද්ගලයට කියනවනේ ඒක දෙවියන් වහන්සේගේ දයාව. නා අවර இந்த உலகத்துக்கு வந்தாருங்கிற செய்தி நாங்க பெற்றுக்கொண்டோம் அதே போல அது மட்டும் இல்ல இன்னொருத்தருக்கு அறிவிக்கிறோம் அது தான் தேவனுடைய தயவு. தா சுபாரஞ்சிய பலவெனி பரிச்சயதே. ஓசே உண்ண. லூக்கா பலவெனி பரிச்சயதே. லூக்கா முதலாம் அதிகாரம் 72 சிட்ட கேவன். 72 ல இருந்து வாசிங்க. 72 ஓ 70 अनागत මක්නිසද නුඹ ස්වාමින් වහන්සේගේ මාර්ග පිළිල කරන්නට එනම් අපේ දෙවියන් වහන්සේගේ දයාබරකම කරන කොටගෙන උන්වහන්සේගේ සෙනගට පෞකමා වීම ලැබෙන ගැලවීම දන්වන්නට උන්වහන්සේට පෙරට යන්නේ කියන දිගටම ඒ දයාබරකමෙන් අඳුරෙහිද මරණ සෙවණේද සිරින්නන්ට එළිය දෙන පිණිසත් ඇති පොඩයි දැන් බලන්න එතන දයාබරකමෙන් අදතල පාරන උරුකමාන ඉරකතිනාලේ මරණ සෙවණේ ඉටියයට එළිය දෙන පිණිස මරණ එරිල උකාන්දරංගලకు వెలిచం తరవం එතන පල්ලේ අපදේ බැලුවන අරුණාලෝකයේ බැසාවා කියලා තිබෙනවා මේ කීලේ වාස්සි පතල් අරුණෝදියම් නම්මේ සම්දිත්‍රිකරදෙන්ද ඉකරද එතන මරණේ සෙවනේ හිටියේ කවුද මරණ එරිල යාර ඉඳද අපි තමයි හිටියේ නාංගු තන ඉඳොම් එකන අපායට යන පිණිස අපි මේ හිටියේ බෝඩර් එකේ මම නරකෙදක පොවුම්පටි බෝඩර් ල ඉඳොම් ඔන්න මෙන්න හිටියේ බෝඩර් එක ගාව බෝඩර් කිට්ට ඉඳන් නාංග පොරදක එම අපිව අපේ ජීවිත ආලෝකමත් කර නැත එළිය දෙන පිනිස ඒ පාපේ මුදවන පිනිස නිදාස් කරන පිනිස ඉයලින් අරුණාලෝකේ ආවලු අද එංගලේ පාවතරින් විඩදලයක්ම්පඩි වෙලිච්චි තරරදකෙ මේලේ ඉඳ අරුණෝදියම් වඳිරකරද ඒ ඉයලින් යන අරුණාලෝකේ කව කොයි වගේදලු එතන කිනා ඒ දයාබර කමින් අද මේලේ ඉඳ වරු අරුණෝදියම් ඉපරිපටනම් අන්ද උරුකමාන ඉරකතිනාලේ ඒ කියන්නේ ඊශ්‍රායෙල් සෙනගට දයාව පෙන්වුවා වූ කාර දෙවියන් වාසේ ඒ දයාබර කමින්ම තමයිලු
අන්‍ය ජාතින්ගෙන අපිව මරණ සේවනයෙන් ගලව ගත්තා. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காட்டின அந்த தேவனுடைய உருக்கமான இரக்கத்தினாலே மரணம் இருந்து எங்களுக்கும் தேவன் காட்டுகிறார் புறஜாதியார எங்களுக்கும். ඒතර ස්වාමින් වහන්සේගේ දයාව කොමද? අප தேவனுடைய தயவு எப்படிப்பட்டது? ඒකම මම කිව්වේ දෙවියන් වහන්සේ මේ පොළවේ මාංශපත් වීම දයාව. அதான் நான் சொன்னேன் தேவனுடைய உலகத்துக்கு மாம்சத்துக்குள்ளானது அது ஒரு தயவு. අපි කියන අන්නයට නැත්නම් අනිත් අනිත් අයට අපි දයාව පෙන්නවා කියලා. நான் சொல்றேன் நான் மத்தவங்களுக்கு நான் தயவு காட்டினேன் என்று. අපි කතාබහට කියනවානේ දැන් සමහර කිට නැතුව පාරේ එක්කෙනෙක් හිටියා කැම් පාර්සලයක් කණ්ඩ නැතුව ආමතේ හිටියා මම මේ බත් පාර්සලයක් දීලා යාර දයාව පෙන්නවා. ඇසිරෙන சொல்றேன் சாப்பிட இல்லாம ரோட்ல எடுத்து இருந்தார் அப்பாவாக நான் அவருக்கு 100 பாஸ்ல கொடுத்து நான் அவருக்கு தயவு காட்டினேன். මේ බම බම කෝච්චි යන මොහොතේ එක වයසක කෙනෙක් ඉඟා සිංගමින් කාගෙන හිටියා යාජකෙක් එයාට මම මේ රුපියල් 2ක් දාලා දයාව පෙන්නුවා. නාවර ට්‍රේන්ල போகும் பொழுது ஒருத்தர் பிச்சி எடுத்துக்கொண்டு இருந்தான் அதனால அவருக்கு 2 ரூபா போட்டு அவருக்கு நான் தயவு காட்டினேன். ஏதோ சமாரோங்க ரூபியல் 2 ஆவிලා 1,02,000 වගේ ඉ타ගෙන ඉන්නේ. சில நெச்சி கொண்டு அவங்க போட்டு 2 ரூபா 2 லட்சம் போடுற மாதிரி. அட ඉතින් කියන අපි දයාව පෙන්නුවා. நான் தயவு காட்டினேன். ඇත්තටම ඇවිල්ලා දයාව කියන්නේ මොකද්ද කියලාවත් තේරෙන්නට. උන්මයාගේ තය එන්නල් ඉන්නකරන් පුරිஞ்சிரு. අපි කියන දයාව අපිට තේරෙනවාද? நான் பேசுறேன். நான் சொல்ற தய எங்களுக்கு புரியதா தெரியுமா? ඇත්තටම අපි ඇවිල්ලා පුද්ගලෙක්ට දයාව පෙන්නලා තිබෙනවා. උන්මයාගේ නාන ஒரு மனுஷனுக்கு தன் தயவு காட்டி இருக்கோமா? දෙවියන් වහන්සේ කියනා මේ දයාව පෙන්නලා තිබෙනවා. தேவன் சொல்லிருக்கிற அந்த தயவு நாம் காட்டி இருக்கோமா? சுவாமின் வாசே பென்னபு தயாவல் வல உன்வாசே மனுஷியாகின் கிசிம தயா பலாபொருத்துனே நே. கர்த்தர் காட்டி இருக்கிற தயைகளே அவர் ஒரு போதும் மனுஷனத்தில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஏகன நும்ப மட தயாவ பென்னனவாத நெத்த கினக மட அடால நே. மம நும்பட தயாவ பென்னனவா கிள தமை ஸ்வர்கே இந்த சுவாமின் வாசே பொலவட ஆவே. அதாவது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் காட்டுகிறார் என்று பரலோகத்திலிருந்து நான் நீ எனக்கு தயவு காட்டுகிறீ இல்லையோ பிரச்சனை அல்ல ஆனா நான் உனக்கு தயவு காட்டுகிறேன் என்று பரலோகத்திலிருந்து தேவன் இறங்கி வந்தார் தாவீதிட கேன நம்ம மட்ட யாஜ்ஞா கர்ணவாத நத்த கேன மட்ட அதான நம்ம பைபிளே கியோனோ நத்த கேல அதான நம்ம தினபதா சபாவட யனவாத நத்த கேன க அதான நமுத் மம உம்பட தயாவ பென்னனோ கேல உனக்கு தயாவ பென்னல அபிய கேலவிம லபல தீல திபெனோ உண்மையாகவே கஷ்டமாக இருக்கிறது விளங்கப்படுத்தும்படி ඊළඟ කාරණා තව කාරණාවක් තමයි දෙවියන් වාසයේගේ දයාව තමයි දෙවියන් වාසයේ මේ දෙවියන් වාසයේ සුද්ධ වචනේ අපගේ දෑතට ලබා දෙන්නේ. இன்னொரு தேவனுடைய தயவுல இன்னொரு காரியம் தான் தேவனுடைய பரிசுத்தமான வார்த்தை எங்கட கையிலே கொடுத்திருக்கிறது. අපි සියලු දෙනාටම දන්නා දෙවියන් වාසයේ වචනේ ඇවිල්ලා ඊබ්‍රූ භාෂාවෙන් ලියලා තිබෙන්නේ මුල් පිටපත කියන එක. எங்களுக்கு சகலருக்கும் தெரியும் இந்த தேவ வார்த்தையானது மூல பாஷையான ஈப்ரூல எழுதப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏம ஈப்ரூ භාෂාවෙන් ලියලා තිබෙන්නා වූ මේ දෙවියන් වාසයේ උන්වහන්සේ ආරක්ෂා කරලා තබාගෙන සෑම භාෂාවකින්ම පරිවර්තනය කරලා අපගේ දෑතට ලබලා දීලා තිබෙනවා. බලන්න ඊබ්‍රු භාෂාව එළිදපටේ අවර මෙගොම් කවනමාග පාදගාත්තේ එන සිදුකරත් උලගතල කර එල්ලා භාෂාවේ මොළියේම අවර මොළි පෙරක කුර්ථිරකරා. ඉංග්‍රීසි දන්නවනේ ඉංග්‍රීසියෙන්ද සිංග්ලිෂ්ද ඉංග්‍රීස්ද සිංහලද දෙමළද අරබික්ද ඉන්දිද මලයාලම්ද ඕනම භාෂාවල වල කියවන්න පුළුවන් විදියට දෙවියන් වහන්සේගේ වචනේ අපේ ඇතේ දීලා තිබෙනවා. இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ சிங்களத்திலயோ சிங்கிலீஷ்லயோ அரபிக்லயோ இந்திலயோ எந்த பாஷையிலயும் வாசிக்கும்படி தேவன் எங்களை கையிலே கொடுத்திருக்கிறார் இசேனா மே தேவியன் வாசிக்க சுத்த வச்சனைய மகே தஹத்தே லபீம மகத்தயாவ நோவேது அப்ப இந்த தேவனுடைய இந்த பரிசுத்தமான வார்த்தை என்ன கரகத்தில் கிடைக்கிறது தயவான காரியம் இல்லையா ஏகத ஏக துலின் தமாய் அபி தேவியன் வாசோ தனகண்ட புலுவா கால இத கூடகதன தேவனை அறிந்து கொள்ள முடியும் ஏதுவ மே தேவியன் வாசிக்க மே வச்சனைய நட்டாங் தேவியன் வாசோ அனுரகண்ட பே தன் தேவனுடைய வார்த்தை என்ன தெரியாட்டி தேவனை அறிந்து கொள்ள முடியாது இதுடைய தேவியன் வாசு அனுரகண்ண பினிச தேவியன் வாசு தீல திபென்னா ஒரு கிரந்தية தமை மே தேவியன் வாசு சுத்த வசனே அப்ப தேவனை அறிந்து கொள்ளும்படி தேவன் கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்தமான வேதம் தான் எங்க கையில இருக்கிற வேதம் மே தேவியன் வாசுகே வசனே துல சியலும விஸ்தர திபெனோ இந்த பரிசுத்த வேதத்தை கூடாக சகலமும் அடக்கப்பட்டிருக்கிறது தேவியன் வாசே கோமத லோகே விஸ்வே மெவ்வே கியனக திபெனோ தேவன் எப்படி இந்த பிரபஞ்சத்தை படித்தார் என்று இருக்கிறது
දෙවියන් වහන්සේ මවපු විශ්වයේදී ස්වාමින් වහන්සේ මවපු යුවළ ගැන තිබෙනවා. ඒ යුවළ කොහොමද මැව්වේ කියන එක තිබෙනවා. දේවන් පඩිච්ච ප්‍රපංචිත කොට ගන්න දේවන් පඩිත්ත මුදල් ජෝඩි එපිඩි පඩිතරෙන්ද සකලමම ඉருக்குது. ඒ ඩබල ඇවිල්ලා දෙවියන් වහන්සේට අකීකරු වෙලා පාපය කොහොමද රින්ගුවේ කියන එක තිබෙනවා. අන්ද රෙන්ඩ ඩබලෝන් කීල්පඩි යාමයල පාවම් එපිඩි උල්ලේ නොනංජෙදෙන්ඩම් සොල්ලපටිருக்குது. ඊට පස්සේ උන්වහන්සේ ඒකෙන් ගලවන පිණිස උන්වහන්සේ මේ පොළවට මාංශපත් වෙලා එනවා කියලා මුලින්ම උන්වහන්සේ කියමින් පොළවට පැමිණියා වූ දෙවියන් වහන්සේ ඒ ගැන විස්තරත් දෙවියන් වහන්සේ දාලා තිබෙනවා. அவர் அதிலிருந்து அதை மீட்கும் படியாக மீண்டும் உலகத்துக்காக அவர் எப்படி வந்து எப்படி காரியங்களை செய்ய போகிறார் என்று சகலமும் அவர் முழு விஸ்தரம் போட்டிருக்கிறார். මේ දෙවියන් වහන්සේගේ වචනය නැත්තම් නුවේ ලෝකයේ මේ இந்த தேவனுடைய வார்த்தை இல்லாவிட்டால் இந்த முழு உலகத்தையும் யார் எப்படி படைத்தார்ங்களை நடந்து கொள்ள முடியாமல் போகும். புரிகிறது ஏது ஐ மம மே மகத்தயாவ தேரனோது කියලා ஆண்ட ஏது මොකද්ද කියලා කිව්වොත් இந்த மகத்தயை உங்களுக்கு புரியதா இல்லேன்னு நான் ஏன் இப்படி கேக்க காரணம் என்ன என்றால் අපි දිනපතා කියවනවද මේ වචනේ නැද වාර්තිය අනුදිනම වාසිකරෝමා නැ කොහොමද අපි මේ දෙවියන් වහන්සේගේ වචනයට දීලා තිබෙන ස්ථානය දේරුනේ වාර්තිය නම කුරුතුරුකර இடம் எப்படியாக இருக்குது ඒ කියන්නේ මම උදෑසන ඒ වගේම සවස කියලා මම දෙවියන් වහන්සේගේ වචනය වාඩි වෙලා කියවලා මෙනෙහි කරනවා. නා කාලේ මාලේ යන සොලි දිනුඩ වාර්තේ වාසිතු ත්‍යානිකරේ නා. මේ මේක දිනපතා කියවන්නේ නැත්තම් මාත් දයාව තේරෙන්නේ නැ කියන කට්ටිය තමයි කියවන්නේ නැත්තේ. ඉතින් අනුදිනම වාසිකාටි මහා දයාව පුරියාදී කියන සොල්ර ජනගල තමයි මේ වාසිපදිල්ලේ. ඒ කියන්නේ මහා දෙවියන් වහන්සේගේ මහා දයාව නේ තේරෙන්නේ නැති කණ්ඩායම තමයි මේ දෙවියන් වහන්සේගේ වචනේ කියවන්නේ නැතු වෙන්නේ. අදද දේවනුඩේ මේ මහතේ පුරියාද අන්ත කූටන්ත අන්ත දේවනුඩේ වාර්තේ වාසිකාමල් ඉකර කූටම්. මේ ස්වාමීන් වහන්සේගේ කරුණාව අනුකම්පාව ප්‍රේමය විශේෂයෙන් මහත් දයාව කියන එක උදාකාරව තේරුම් ගත්ත පුද්ගලයා මේ දේව වචනේ කියවන්නේ නැතුව නිදාගන්නේ නැහැ. இந்த கர்த்தரோட இரக்கம் கிருபை நீடிய சாந்த மாதேவு புரிஞ்சு கொண்ட மனுஷன் ஒருபோதும் தூங்காமல் இருக்க மாட்டான் வாசிக்காமல் අද නමුත් වැඩේ තියෙන්නේ අද මිනිස්සයා දෙවියන් වහන්සේගේ දෙවියන් වහන්සේ අඳුනගත්තව කිතුනවා මේ දෙවියන් වහන්සේගේ වචනය කියවන්න නැතුව ඒකට මුල් තැන දෙන්න නැතුව ඒක පැත්තක දමලා තබාගෙන ඉන්නවා අනේ என்ன நடந்துருக்குනේ இப்படியான தேவ வார்த்தை அறிந்திருக்கிற மனுஷன் என்ன கிறிஸ்தவன் என்ன செய்கிறான்ன்ற அது மூளையில போட்டு வாசிக்காம இருக்கான் ඔබ කොයි වගේ තැනද ඉන්නේ நீங்க எந்த இடத்துல இருக்கிறீர்கள் මම විශ්වාස කරන ඔබ දෙවියන් වහන්සේගේ මාධ්‍යාව දන්න නිසා ඔබ මේක කියවන්න නැතුව ඉන්නේ නැහැ කියලා. நான் විශ්වාසිකරන්නේ දේවනුඩේ මාතය පුරින්දිකර පිටියද නික වාසිකාමල ඉපදිල්ලේ. ඒතු මේ දෙවියන් වහන්සේගේ වචනය උතුම්. කර්මිත දේවනුඩේ වාර්තේ උන්නතමානද. ඒතු දෙවියන් වහන්සේ උතුම්. කారణ දේවන් උන්නතමානවර්. ඒතු වාක්‍යානෝ දෙවියන් වහන්සේව සිටීසේක. කර වාර්තයානව දේවනාග ඉඳා. ඒ වාක්‍යano තමයි මාංශපත් වෙලා අපාතර වාසය කරේ ඒක තමයි දයාව. අන්ද වාර්ත්‍යano මාංශදුකුලගේ ඉංගලකුලගේ වාසම් සේදාර අද තන් තයව. ඔබ වචනේ මේ උතුම් වචනේට ඔබ ආදරය කරනවා කියන්නේ දයාව ඔබ තේරුම් අරගෙන උන්නව පුද්ගලෙ. නිග උන්නතමාන තයේ පුරින්දිකරගෙන අද කන්නේ අද පුරින්දිකර කූටමාග නිග ක්‍රීද. ඔව් මම විශ්වාස කරන ඒ නිසා තමයි ඔබ හැම දෙවීමේටම මේ Zoom එක තුලින් සහභාගී වෙන්නේ. නවරම විශ්වාසිකින අදාලතේ ඉන්න ඔවර ආරාධනක ඉන්න Zoom ලේ නී කලඳ කොണ്ടിരിക്കുകയാ. දෙවියන් වහන්සේ වචනේ කියවන එක නතර කරන්න එපා. දෙවියනේ වාර්තේ වාසිකරදී නිර්ත වෙන්නා. ඒ බලන්න ඊශ්‍රායෙල් සෙනගව දෙවියන් වහන්සේ තෝරගත්තා. බලන්න ඊශ්‍රායෙල් ජනගහලේ දේවන් තෙරඳ කොണ്ടා. ඊශ්‍රායෙල් සෙනගව දෙවියන් වහන්සේ තෝරගත්තා. ඊශ්‍රායෙල් ජනගහලේ දේවන් තෙරඳ කොണ്ടා. කොහෙන්ද පටන් ගන්නෙ කියලා මම ආබ්‍රාම්ගෙන් පටන් ගන්නවා. එංගෙන් තොටංගරාර ආබ්‍රාම්ලෙන් තොටංගරා. මම එතනින්නම් එන්නම්. ඒ කියන්නේ උත්පත්ති පොතේ 12 වෙනි පරිච්ඡේදේ නම් බලුවා නම් ආබ්‍රාම්ගෙන් එනවා. ஆதியாகம் 12வது அதிகாரத்தை பார்த்தால் ஆபிரகாம்ல இருந்து தொடங்குகிறார். ඊට පස්සේ ඇවිල්ලා අපි බැලුවා නම් ඇවිල්ලා ස්වාමින් වහන්සේ ඊශ්‍රායල් කියන වංශය තෝර ගැනීම කියන කාරණාව තිබෙනවා. අදන් පී නංග පාර්ථල් කර්තව ඉස්රායෙලෙන්ගේ කූටතේ තෙරඳ කොටලාග ඉකිරාර. ඒක තුලින් ස්වාමින් වහන්සේ යුදා වංශය තෝරගෙන ඒ යුදා වංශයෙන් ස්වාමින් වහන්සේ මේ පොළවට එන්න තීරණය කරනවා. අද කුඩා දේවන් යුදා වංශයෙන් තෙරඳ කොണ്ട് යුදා වංශයට කුඩා උලගත්තක වර අවට තෙරඳ කොළගිරා. ඒකත් ස්වාමින් වහන්සේ අලංකාර ලෙස එකින් එකට පෑදිලිව ඉදිරිපත් කරගෙන ආවා.
அதுவும் தேவன் ஒவ்வொன்றாக அல்லாஹாக தெளிவாக சொல்லி கொண்டு காட்டி கொண்டு வந்தார் يعني தாவீது ராஜாதுமா கனே இந்த கதா கரங்க சுவாமிநாசேனோ தாவீது வம்சம் தாவீது ராஜாவுல தேவன் பேசி கொண்டு வருகிறார் அந்திபடிடியா செதேக்கியா ராஜாதுமா கனே இதிரிபாத் கர்றோம் கடைசியாக இந்த செதேக்கியா ராஜாவை பற்றி சொல்கிறார் சுவாமிநாசே මේ පොළවට யூதா வம்சයෙන් එනවා කියන காரணාව පෑදිලිව උන්වහන්සේ පෙන්눔 කරලා තිබෙනවා சுவாமிநாசගේ වචනේ තුලින් கர்த்தர்தே தன்னுடைய வார்த்தை கூட யூதா வம்சத்தில வருகிறதுங்கிறது சரியாக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இது உற்பத்தி போதே இந்த அபி பொட்பா பல்லன மோதேரி மோசஸ் விசிங் அமதேயம் அவில லீலா திவேனோ இன ஆதியாமத்தில இருந்து ஐந்து புத்தகங்களை பார்த்தா மோசே கூட சகலத்தை எழுதி இருக்கிறார் தன் தேவியன் வாசே மே நிக்மியாவ 34 வெனி பரிச்சயதே மே கருணு காரணா மோசஸ் தே எலிதரவ கரலா மோசஸ் மே பரிச்சயதே சிதுவிம லீலா திவேனோ இந்த தேவன் யாத்திரை 34 அதிகாரத்தில் இருக்கிற காரியங்களை மோசேக்கு வெளிப்படுத்தி மோசே இந்த அதிகாரங்களை எழுதி இருக்கிறார் ஐ தேவியன் வாசே மேக கரண்ட ஓனே ஏ தேவன் இதை செய்ய வேண்டும் மேம கரண்ட ஓனேது இப்படி செய்ய வேண்டுமா பொடி சித்திய மங்கண்ட நோவாகே ஜலகெல்ப பலன் நோவாகே காலே தத்துனவு ஜலகெல்ப நோவான காலத்திலே வந்தா நம்ம வெள்ளத்தை பாருங்க ஏ ஜலகெல்ப அவில சுவாமின் வாஹன்சே ஏ நவே திகபலல விතරක් නෙමෙයි ஏ மூது மட்டமே திமென்னவு அடி கணன பேவா சுவாமின் வாஹன்சி திரிபத் கல்ல திவேனோ நீங்க அந்த நோவாட அந்த வெள்ள காரியத பார்த்தால் பேலையில நீல அகலம் அந்த சகலத்தை சொல்லியிருக்கிறார் அது மட்டுமல்ல கடல் மட்டத்திலே உயரம் சகலத்தை தேவன் விளங்கப்படுத்தி இருக்கிறார் இதோ මේක சுவாமின் வாஹன்சே மோசஸ் ட எலிதரவ කරලා திவேனோ ඊට පස්සේ மோசஸ் මොනවද කරத்தினி ඒක ලියකිතව ලියලා திவேனோ அது தேவன் என்ன செய்திருக்கார் மோசேకి இதெல்லாம் காட்டி வெளிப்படுத்தி இருக்கிறார் மோசே என்ன செய்தது எழுதி இருக்கிறார் දැන් මෙතන තව ඊළඟ කාරණා මේ 34 වෙනි පරිච්ඡේදයේ ස්වාමීන් වහන්සේ මෝසස්ට දකින්න ඕනේ කියලා කියපු නිසා ස්වාමීන් වහන්සේ ගුණාංග ටික ඉදිරිපත් කරනවා. ඒ වෙනුවෙන් උපතනාම අධිකරතලේ මෝසේ දේවනේ කාණ වෙනුම වෙන සොනපඩිය අන්න කාර්යංගල දේවන් ඉන්ද්‍රතල ස්කාටි ඉරිකරා. ඉතින් ඒක මෝසස් ලියලා තිබෙනවා. අදේ මෝසේ එළද ඉරිකරා. ඉතින් මේක ලියලා තියන්න ඕනේද? ඉත එළද වෙයි වෙන්නුමා. ඉත මෝසස්ට තිබුණානේ ඕක bari ඕක මෝසස්ට ඕනේ උනේ. ඒක පෙන්නලා ඉවර කරලා ස්වාමීන් වහන්සේ ඒක ලියන්න නැතුව තියන්නේ. ඒක මෝසස්ට නේ දකින්න ඕනේ උනේ අපිට. சரி மோசேக்கு தன காண வேண்டும் அப்ப மோசே காட்டி சும்மா இருக்கலாம் ஏன் இதை எழுதி இருக்கணும் நாங்களா பார்க்க கேட்டோம் ஐ அப்படி தாண்டி சுவாமி ஒப்ப வாசி தக்கணும் அப்படி அப்படி இல்லாண்டு வின வின தேவாள் நாங்களா அழுந்தோம் ஆண்டவரே உங்களுக்கு காண வேணும் என்று சொல்லி நாங்க வேற என்னத்தையோ கேட்டு அழுந்து கொண்டிருக்கிறோம் நம்ம தேவியன் வாசி போனாத கரே மோசஸ் தெளியல திபே ஏதுவ மொக்கத்து அப்பிவ தனுவத் கரன் ஆனா தேவன் மோசேக்கு காட்டி அது எழுத வைத்த காரணம் என்னென்றால் எங்களுக்கு காட்டும்படி அன்னு ஏக தமாய் மகத் தயாவ அது தான் மகா தயை ஒன்று අපිටම කියලා තිබෙනවා දෙවියන් වහන්සේ තියලා. අද එංගලික කියන සොල්ලේ දෙවියන් වහන්සේ ඉතිරිකරා. සදාකාල ජීවනයක් ගැන දන්නේ නැහැ. නිතිය කාල ජීවන පැත්තේ තේරියාදේ. නම් සදාකාල ජීවනයක් අපිට තියලා තිබෙනවා. අනන නිතිය ජීවනෝනේ එංගල දෙවියන් වහන්සේ ඉතිරිකරා. ඉතින් ඒක ස්වාමීන් වහන්සේ මොනවද කරේ? ඒක අපිට තිබෙනවා කියලා පෙන්눔 කරලා ලබා දෙන පිණිස තමයි යේසුස් වහන්සේ මැදිහත් කරු නිසා. அது என்னது එංගලික இருக்குன்னு சொல்லி அவர் காட்டும்படி விளங்கும்படி அர்த்தம் அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். ඒකතුලින් තමයි ස්වාමීන් වහන්සේ කුරුසියේ මරණය ඇති කරමින් ඒ තිරය වෙන් කරලා දෙපියාණන් වහන්සේ දත දෙවියන් වහන්සේට ලං කරන්න උන්වහන්සේ කියලා. අදනතන තිරය මහත් දයාව. අදනතන තිරය විරිත පිදාවනතල ඉංග්‍රීසි සේරුම් පොඩියන කාර්යයේ කාටි ඉකරා අදිත මහා තයයි. මේ මෙවැනි දෙවියන් වහන්සේට নমස්කාර කිරීම සා ස්වාමීන් වහන්සේ අභිමුඛත්වයේ සිටීම කොච්චර ලොකු වාසනාවන්ත දෙයක්. இப்படியான தேவனை நாங்கள் ஆராதிக்கவும் ஆராதிக்க கிடைச்சிருக்கிற சந்தை ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கிறது மே தயாவ தேரென் நதியும் டிக தமாய் மே வேளாவே தவில ஷாப்பிங் மால் வல கரக்கின் இந்த தயவ புரியாத கூட்டம் தான் இன்னும் இன்னைக்கு ஷாப்பிங் மால் சுத்தி கொண்டிருக்கிறார்கள் மே தயாவ தேரென் நதியும் தமாய் தேவியன் வாசக சபத் தவச கட கரல கொய்யாரி கீல குச்சு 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 கால சங்கீத சந்தர்சனைக ரிங்க கனின் இந்த தயவ புரியாத கூட்டம் தான் எங்கேயாவது மியூசிக் கான்சர்ட்ல ஒரு பெரிய நாலஞ்சு குச்சு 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 குச்சுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் මේ දයාව තේරෙන්නේ නැති නිසා තමයි අද මිනිස්යන් ඇවිල් දෙවියන් වහන්සේ අභිමුඛත්වේ දෙවියන් වහන්සේ වචනේ ඉගෙන ගන්නට අවස්ථාව තිබෙන මොහොතේදී ඒකට සහභාගී වෙන්නේ නැතුව බැට් එකයි බෝලේයි අරගෙන යන්නේ ගන්න. இந்த மகாதய புரியாத கூட்டம் தான் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள இருக்கிற சந்தர்ப்பம் இருக்கிற நேரத்திலும் அது வராமல் பெட்டையும் போலையும் தூக்கி கொண்டு போகிற கூட்டமாக இருக்கிறார்கள் மே தயா மகா தயாவை தேருங்கத்தேக்கா கீனா சபத் தவசட அவில்ல மம மூது வேறலே
මොනවාද يعني මොනවාද කියන්නේ වෙරළ රැලිපා ගන්න මම එන්නේ නැ ආ මම මහත් දහාව කියනවා දෙවියන් වාසිකාව ඉන්නවා කියලා ඉඳි இந்த மாதையை புரிந்து கொண்ட மனுஷன் என்ன அவன் சொல்ல மாட்டான் நான் பீச்சில் போயிட்டு காலை நினைக்க போக மாட்டேன் அவன் ஒரு போதும் சொல்ல மாட்டான் பெட்டகை போல இறங்கினு அவன் பெட்டையும் போல எடுத்துக்கொண்டு டின் உடைக்க போக மாட்டான் நல்ல புரிஞ்சுக்கொண்ட ஜனங்கள் தான் அந்த வெள்ளிக்கிழமை என்ன செய்த ஒரு பண்டிகை நாளாக கொண்டாடுவார்கள் கர்த்தருக்குள்ளாக தேரும் கத்தாய் அந்த தயவை புரிந்து கொண்ட ஜனங்கள் මාත් දයාව කියන එක තේරුම් ගත්ත එක දෙවියන් වහන්සේගේ සභාවේ මොන මොන කාලසටහන් දිනවද හැම කාලසටහනකටම සහභාගී වෙනවා හේතුව මාත් දයාව කියන එක හරියට තේරුම් ගත්ත නිසා මාත් දයාව පුරුදු කරන මිනිසෙ නෙන්නද சர்ச் සභාවේ இருக்க என்னென்ன ப்ரோகிராம் இருக்கோ அவர் சகலத்திலும் அவன் கலந்து கொள்வான் காரண தயை நன்றாக புரிந்து கொண்ட மனுஷன் அவன் ඒ නිසා මම තරුණ රැස්වීම තියනවා කියනකොට සමහර තරුණයෝ ඒ දවසේ මහලු පිට මඩුව මොන மாலு மாட மாட்டேன் அந்த யூத் மீட்டிங் என்று சொல்லும் பொழுது அந்த நாளிலே யூத் எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால் வயோதிபர் இல்லத்துக்கு போறவார்கள் ஏவேளை உங்க டேட்டா நல்லு அந்த நாளிலே அவங்களுக்கு டேட்டா இல்லையா ஓ பாட்டா தீனோ டேட்டா நே ஓ பாட்டா இருக்கு ஆனா டேட்டா இல்லை இது கோய் வேளாவே ஹரி டேட்டா நேமே ஒக்கம நதி வெனக்கம் ஏ விதிர மிந்தி இது எப்பயாவது ஒரு நாள் டேட்டா இல்லை எல்லாத்தையும் இழந்து போற வரைக்கும் அப்படி இருப்பார்கள் இது மேம தியலா தியன்னே மகத் தயாவ தமை இப்படி அவங்களை வச்சிருக்கதும் ஒரு மகா தயவு தான் புரியுதா தெரியா தேரும் இதெல்லாம் புரிஞ்சு கொண்டவர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள் அவர்கள் அப்படி இருக்க முடியாது தேவியன் வாசி அது மேவ இகனகனிமட அப்பியோ தோராக எனக்கு மகத்தயாவா அப்ப இது எல்லாமே கற்றுக்கொள்ளும்படி இன்று எங்களை தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறது அது ஒரு பெரிய தயாராக இருக்கிறது එනමුකුත් මේක ස්වාමීන් මේ අගමගෙන කරුණාව அனுකම්පා දයාව කියන ඒවා ඔක්කොම මේ වෙන් කරන්න බැරි දේවල්. අදිටන උන් සොනේ නන්ද කිරුබේ ඉරකම් තය ඉදෙල්ලම පිරික්ක මුඩියාදු. එතකොට මේ මහත් දයාව නැත්තම් මේ අප්‍රමාණ දයාව. ඒ කියන්නේ ස්වර්ගයට යන මොහොතේ තමයි සම්පූර්ණයෙන් දැනගන්න පුළුවන් වෙන්නේ. එතකන් අපිට මේ අපි දැනගෙන තියෙන මේ දැන් මේ කතා කරන්නේ මේ නිකන් මේ මොනවාද ඒකට කියන්නේ අරීතිකයි. அளவில்லாத தை நாங்க பரலோகத்துக்கு போகும்பொழுதுதான் எங்களை முழுசாக நல்லா கண்டு கொள்ள முடியும் தான் பேசுகிறேன் கங்கி வெளிப்படுத்துகிறார்கிறது அந்த கிறிஸ்துவ பற்றியான அந்த மிருகத்தை பற்றியான காரியம் தேவனுடைய வெளிப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது அவனுடைய 7 வருஷம் அந்த பாடுகள் முடிந்த பின்பாக 1000 வருடம் தேவன் ஆட்சி செய்ய போகிறார் සම්පූර්ණයෙන් ස්වාමිනාසේ විරුද්ධව ආපු ගමන් ස්වාමිනා සම්පූර්ණ වූ විනාශ කරලා ඊට පස්සේ කෙලින්ම ස්වාමිනාසේ ස්වර්ගීය ස්ථානය දකින්න සලස්වනවා. අපොන 1000 වරුණ ආචි මුඩියුම් පොළොදේ පිසාසය අවන් විරුද්ධයාකපට වෙලියේ වන්න පොළොද කර්තර අවනෝඩ යුද්ධම් පණි අවනි අලිති අවර පරලෝකතක කොണ്ടു පොර සම්භවම ඉරකරද. ඉතින් මේ වගේ කරුණු කාරණාවල් දෙවියන් වහන්සේගේ වචනේ එලිදරව් කරමින් ஏ எலிதரவ் தேவியன்வாசி அப்பிட தீதி பினானா ஏக கொச்சர மகத் தயாவத் அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் தேவனோட வார்த்தையால வெளிப்படுத்தி அந்த வெளிப்பாடுகள் தேவன் எங்களுக்கு தந்திருக்கிறார் என்றால் அது கர்த்தருடைய எவ்வளவு மகா தயையாக இருக்கிறது தோடே தனுவத் கரலா தீனா சுவாமிநாசிக வச்சனே துளின் உன்வாசிகே தயாவ கின காரணாவ கர்த்தர் அந்த வார்த்தை கூடாக இந்த காரியங்களை எங்களுக்கு அவர் அறிவித்து எங்களை அவர் புரிய வைத்திருக்கிறார் மே மகத் தயாவ வினகோயங்க அறி லபா கண்ட புலுவன் இந்த மகா தயை வேற எங்கேயாவது உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமா ඒතු අද වර්තමානයේ දෙවියන් වහන්සේගේ මේ දෙවියන් වහන්සේගේ වචනය දන්නේ නැතුව අද කොච්චර සෙනගක් ඉන්නවද
காரணம் இந்த நிகழ்காலத்திலே தேவனுடைய வார்த்தை அறியாமல் எவ்வளவு ஜனங்கள் இருக்கிறார்கள் உற்பத்தி பொத்தே காரணாவால் நிக்மியாமை பொத்தே காரணாவால் எலிதரவு பொத்தே காரணாவால் எரேமியா பொத்துல திபின் அநாகத வாக்கியவால் மேவா தன்னத்து அது குச்சர செனகக் தேவியன் வாசிக்கு செனக இன்னவாது இது ஆதியாகமும் யாத்ராகமும் எரேமியா புஸ்தகத்தில் இருக்கிற காரியங்கள் அறியாமல் எவ்வளவு தேவ ஜனங்கள் இருக்கிறார்கள் இதோட தேவியன் வாசியத பிரசம்சாக்கரண பினிச தேவியன் வாசிக்கு மே கருணு காரணாவால் எலிதரவு கரல அப்பிட லபாகண்ட தினவானம் ஏக கொச்சர மகத் தயாவார் அப்ப தேவனி தேவனை நாங்கள் துதித்து ஆராதிக்கப்படி தேவனுடைய காரியங்கள் அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார் அது எவ்வளவு பெரிய ஒரு மகா தயையாக இருக்கிறது இதோட மே தயாவதம் அப்படி தேருங்கிறது யுத்துதே அப்ப இந்த தயையை தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது போலவே சுவாமிநாசி மாம்ச பத்தல இன்னமோத்தே உன்னாசி தயாவ பெண்ணு போல சத்திபெனம் இந்த உலகத்திலே ஒரு மாம்சத்துக்குள்ளாக இருக்கும் பொழுது அவர் அநேக இடங்களிலே தயை காட்டின தேவனாக இருக்கிறார் அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறார் மாம்சம் இரத்தம் உனக்கு இதை வெளிப்படுத்தவில்லை பிதாவானவரே உனக்கு இதை வெளிப்படுத்தியிருக்கிறார் ஏ எலிதரவ கியாதி பேதுரு அவில யாஜ்ஞா கரன்னே மனதியே அந்த வெளிப்பாடு சொல்லும் பொழுது அந்த பேதுரு அந்த நேரத்தில் ஜெபிக்காத ஒரு மனுஷனாக இருக்கிறான் இது இலங்கட தமாய் தேவனா சோ தன்னே கில கியாதி மே பேதுரு கர அதுக்கு அப்புறம் தான் தேவனே தெரியாது என்று மறுதலிக்க போகிறான் எதோட ஏமனங்க எலிதரவ கோபதே ஆட்டா அப்ப அந்த வெளிப்பாடு எப்படி அவனுக்கு வந்தது ஏதோ யாஜ்ஞா கரன்னே கெச்சமனு கேனது கியாத்தர் நிதா கண்ணு ஜபிக்கிறதுக்கு அந்த கெச்சமனை தோட்டத்துக்கு போனா கூட அவன் தூங்கி கொண்டிருப்பான் தூங்கு மூஞ்சி போல ஏதோ பேதுரு நின்றடாரு கேமதி ஏதோ இறகெதிர நிதாகத்த மனுஷத்தம் காரணம் பேதுரு தூக்கத்துக்கு நல்ல விருப்பம் காரணம் சிறையில் இருக்கும் பொழுது நல்ல தூங்கின மனுஷன் ஏதோ கிரியாபோத்தே பலனோ தேவதூத்தி அரியட கேனகம் தன்ன தேவதூத்தி அரியட கேனாவியல எக்கட்ட நிதிமதே அப்போஸ்தலர் பாக்குறோம் தேவதூதன் அவனை வெளியே கொண்டு வர அவனு தெரியவில்லை அவன் தூக்கமே அவ்வளவாக தூங்கி கொண்டிருந்தான் ஏதோட மோட்டாவி இல்ல கோமத கிறிஸ்து கீன எலிதரவு அவை அன்ன ஏகதமாய் இயேசுவா சிகுவே உம்பகே மாம்சையாய் ருதிரையாய் நோவன் உம்பட எலிதரவு கரே பியானன் வாசி ஏகன உம்பட தயாவின் மே எலிதரவு அப்ப அது அவர் எப்படி கிறிஸ்துன்ற அவன் எப்படி வெளிப்படுத்தினார் அதுதான் இயேசு கிறிஸ்து சொன்னார் உனக்கு மாம்சம் இரத்தம் உனக்கு வெளிப்படுத்தவில்லை பிதாவானவர் உனக்கு வெளிப்படுத்தினார் அதுதான் தயை உனக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு சுவாமின் வாசிக்கு வச்சனைய அப்பிட தேவியன் வாசி எலிதரவு கரே அவில்ல அப்பேத்தி பெண்ணாவ் யாஜ்ஞாவட்டோ அப்பேத்தி பெண்ணாவ் கருணு காரணாவட்டோ மே தேவியன் வாசிக்கு மகா தயாபரகம் தயாவ தயாவனிசை தேவனுடைய வார்த்தையால் இருக்கிற காரியங்கள் வெளிப்பாடு எங்களுக்கு எப்படியாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறேன் எங்களுக்குள்ள இருக்கிற நல்ல காரியங்கள் எந்த காரியமும் அல்ல தேவனுடைய அந்த மகா தயவுனாலே தான் வெளிப்படுத்திருக்கிறார் இன்னொரு சம்பவம் இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது நடக்கிறது இன்னும் அவர் கடற்கரையில் இருந்தார் என்னமோ தேதி அவில வைசியாக்கிற இஸ்தியா அவ்வளா தூக நினைவில் ஆவதி ஒக்கம கல் அரகனேனோ அவன் வைசியா இஸ்திரிட்ட கல்கான் அவர் வேசித்தனம் பண்ணி ஆப்பாடு கொண்டு ஒரு ஸ்திரீ அடி கல்லடிக்கும்படி எல்லாரும் ஓடிக்கொண்டு வருகிறார்கள் எதோட அவில கீனமையாவ வைசியகம் கர்ணவேல ஆய் மத்தட அம்புனா கீ அப்பாவுக்கு சொல்லுவா இவள் விபச்சாரம் பண்ணும் பொழுதே கையும் களவுமாக அகப்பட்டு கொண்டார் இயேசு சுவாமி அவில பல்ல எலியக நின்னா பலவனியட பவுக்கரப்பு வைக்கா பவுக்கரப்பு நேத்தியக்கா அறங் கலகாப்பாங்க இயேசு கிறிஸ்து கீழே காலால் எழுந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார் முதலாவது பாவம் செய்யாதவன் கல் எடுத்து அடிக்கட்டும் இடவாத சேவையில ஒக்கம் கல்ட்டிக்க தான் அழகியா அதே மாதிரி எல்லாருமே கல்ல கீழே போட்டு போய்விட்டார்கள் அதுமே இயேசு கிறிஸ்து சொல்ல அவர் சார் மீண்டும் பாவம் செய்யாதுன்னு சொல்லி எந்த தண்டிக்காமல் அவர் மன்னிப்பு கொடுத்து அனுப்புகிறார் அநேகதமாய் தயா அதுதான் தயை ஏகனே ஏ காந்தாவட பெண் உபட சமாவதென்ற தேவி கணக்கு இன்னும் அந்த பெண்ணுக்கு ஸ்திரீக்கு காண்பிக்கிற உனக்கு மன்னிக்கவும் ஒரு தேவன் இருக்கிறார் ஜனங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது அவளுக்கு மன்னிப்பு எங்க இருந்து கிடைக்கிறது என்று ஏதோ மனுஷியா அத பவுக்கரப்பு மனுஷியா பிங் தண்ட பிங் பிங் பிங்காலேனோ பிங் கட்டோ ஆகுன மனுஷர் தான் கமாவ கோயந்து லபென்னு கியனே
காலம் என்று இந்த மனுஷ பாவம் செய்த மனுஷன் என்னது தான தர்மம் என்று சொல்லி அதுக்கு பின்னாலும் அந்த காணிக்கு பின்னே ஓடிக்கொண்டிருக்கிற அவனுக்கு தெரியவில்லை மன்னிப்பு எங்க இருந்து கிடைக்கிறது என்று மனுஷியாக ஜம்ம பாப்பே வசா கண்ணா பினிசு நத்த பாப்பே மே நதிகர பாப்பே வசா கண்ணா பினிசு நத்த சமாவ லபா கண்ணா பினிசு அது லோகே மனுஷ்ய விவித புண்ணிய தர்ம காரணாவல் கரகன யானோ ஏக கரான மட்ட மேக ஓகே வெய் கிளை ஏகனே மனுஷர் தன்னே நே கோயில சமாவ தீர்ந்து கேனே இது அநேக மனுஷக்கு தன்னோட ஜென்ம பாவ சுபாவத்திலிருந்து மேலும்படியாக பாவத்தை மன்னிக்கும்படி அநேக தான தர்மங்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் புண்ணியங்களை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் அது செய்தால் இது கிடைக்கிறார் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் நமோ தேவியன் வாசே தமை தயாவ எத்தனை தமை சமாவத்திய ஆனா தேவன் தான் தயவு அந்த இடத்துல தான் மன்னிப்பும் இருக்கிறது ஓ நம்ம புத்கலேட்ட ஏ தேவியன் வாசவத்தட அவில இட்டகத்தம ஏ சுவாமின் வாசிகே தயாவ கமாவ கீனக எந்த மனுஷனுக்கு வந்து கர்த்தரிடத்தில் நின்று கொண்டதுக்கு அவனுக்கு அந்த மன்னிப்பு அவனத்தில் விடுதலையாகப்படும் இந்த தயவை வந்து இன்னொரு மனுஷனால் கொடுக்க முடியாது ஏமா சமாவதெண்டவே நம்ம தேவியன் வாசித பமனா ஏ தயவை பெண்ணாண்ட புலாம் ஏம பெண்ண புனிசா தமாய் அது உபயமாய் மேம வாடி வில இன்னி அப்படி மன்னிப்பு கொடுக்க முடியாது தேவனால் மட்டுமே அப்படி மன்னிப்பு கொடுக்க முடியும் அப்படி கொடுத்தபடியால் தான் நான் உட்கார்ந்து இருக்கிறோம் நம்ம சமாரி ஸ்திரீட சுவாமிநாச பெண்ண புதாயாவ அதே போலதான் அந்த சமாரிய ஸ்திரீக்கு தேவன் காட்டின தயவு சமாஜம் கொங்கலாயிட்டி சமுதாயத்தினாலே மூளைக்குட்பட்டு இருக்கிறார் சமாஜம் வெங்கர்ல தழுவி சமுதாயத்தில இருந்து வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கப்பட்டதாக ஏ ஸ்திரீ அமுவின பின்னு சுவாமின் வாசகியா தயாவ பெண்ணு ஆனா அந்த ஸ்திரீயை காணும்படி தேவன் போனார் தயவை காட்டும்படி என்ன தேவியனாச தயாவ இப்ப தேவனுடைய தயவு ஏ தயாவ அப்பத்துல தீண்டோனு இந்த தயை எங்களுக்குள்ளாக இருக்க வேண்டும் ஆமே பார்த்தாரோ பந்தன யந்தோனே நிதாசந்தோனே கீன ஏ தேவியன் வாசிகே சித அபதுல திபுனோத் சுவாமின் வாசி பாவிச்சி கர்னோ எவனி பலவேகவல் துரு கரன் அது எங்களுக்குள்ளாக ஒரு மனசு இருக்க வேணும் எப்படி அந்த மனுஷனுக்குள்ள இந்த பிசாசு கிட்ட அந்த சரீரத்தை விட்டு வெளியே துரத்தப்பட வேண்டும் நான் ஏதாவது செய்ய வேணுங்கிற அந்த இருக்குமானால் கர்த்தர் அந்த தயவை அனுப்பி அவர் கிரிய செய்வார் இதோட புத்தில அங்கிரை தயாவ பெண்ணண்டோனே ஏ பெண்ணண்ட அப்படி தேவியன் வாசி அபிமுகத்தை எவனி புத்தலங் ஏ அசரண புத்தலம் யாஜ்யா கரணும் ஏக தமை தயா மற்ற மனுக்காக நாங்கள் இருந்து மத்தியஸ்து ஜெபம் பண்ணுகிறோமோ ஜபிக்கிறோமோ அதுதான் தயவு அத்தனை பதே போட கேவல் திசாத்திர யாத்த 34 ஏழாம் வசனத்தை வாசிங்கள் ஆயிரம் தலைமுறைகளுக்கு தயை காக்கிற தேவன் கருணாவனமே எத்தனை தயாவ கியனே அந்த இடத்துல கிருபை அல்ல அந்த இடத்துல இரக்கத்தை காக்கிறவன் இருக்கிறது ஏது எத்தனை தீயன்னு அவில ஏப்ரூ எதுவும் முகாந்து கிளக்கிவோர் காரணம் அந்த இடத்துல இருக்கிற ஏப்ரூ வார்த்தை என்ன என்றால் நொட்சேர் எசெட் லா எலஃபீம் நொட்சேர் எசெட் லா எலஃபீர் என்று இருக்கிறது நொட்சேர் எசெட் லா எலஃபீம் கியன எதுவும் தமை பாவிச்சு வேண்டும் நொட்சேர் எசெட் லா எஃபேர்ங்கிற வார்த்தை தான் அந்த இடத்துல ஏப்ரூக்கு பாவிக்கப்படுகிறது அது எத்தனை பாவிச்சு எத்தனை மே பலவெனி அட கியுவா பலவெனி அட பலவெனி பாதிய தீனல மகத்தயா ஆறாம் வசனத்துல இருக்குது மகத்தயே தம் பவசனா ஏ தயாவம தாஸ் கணனகட பவத்தனால் இப்ப சொல்லுகிறார் அதே தயையிலே ஆயிரம் தலைமுறைகளுக்கு காக்கிறவராம் என்ன ரியல கியுவானே மகத்தயாவ முதல்ல மேலே சொன்ன பாருங்க மகத்தயே இதோட ஏ தயாவம சொன்னேன் தயே என்று சொல்லும் பொழுது அது எசேர்
එකන්නේ මොකද දාස් ගණනකට පවත්වනවා දයාව අද ඉන්නවා ආයිරන් තලෙමුරුලක අවර තයේ කාක්‍ර දෙවන් උදාහරණයක් ගත්තනම් මේ ආදම්ට දෙවියන් වහන්සේ පෙන්වු ඇවිල්ලා අන්න ඒ වගේ දයාවක් උදාහරණමක් එනතන ආදම්ව කාටින්නද අන්න අපරිපට්ටවරු තයේ ඒක උත්පත්ති පොතේ ඔබ පස්වෙනි පරිච්ඡේදය බලනවා නම් ආදම් ජීවතුන් අතර හිටියා 930ක් අවුරුදු 930ක් ඔහු හිටියා නික ආදියාගමම අයිඳ අවස්ථාවේ පාතන 930 වසරම ආදම් වන්දිරකරන ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේට අකීකරු වෙලා දෙවියන් වහන්සේ විරුද්ධව ඉඳලා අවුරුදු 930ක් මිනිසයා ජීවත් වෙලා. බදද දෙවණක කීල්පඩියාමලේ වාන්දි 930 වසරම වන්දිරකරන. ඒ කියන්නේ ආදම්ට එතකොට දෙවියන් වහන්සේ මොනවද කරන්නේ? දාස් ගණනකට දයාව දීලා තියෙනවා. අප දෙවණ එන්නද ආදම්ක 1000 තලෙමුරේලකන තයේ කාටිරකරා. කියන්නේ දිගට මේ කියන්නේ දීර්ඝ දයාව. අදද උර නීන්ද උර තයේ. ඔය දාස් ගණනකට ඒ කියන්නේ ඒක උන්වහන්සේ දාස් ගන්නට කියන්නේ දයාව උන්වහන්සේ මේන්ටේන් කරගෙන යනවා. අද 1000 තලෙමුරෙන් சொல்லும் පුරුදු අවර එන්නේ අද මේන්ටේන් பண்ணி போயிருக்கிறார். ඒකනේ කොහොමද කියලා කිව්වොත් ඒ දයාව අඩු කරලා නැහැ. ඒ කියන්නේ කොහොමද ඒ දයාව උන්වහන්සේගේ දයාව තිබුණාද? ඒ විදිහටම උන්වහන්සේ මේන්ටේන් කරගෙන ගිහිල්ලා තිබෙනවා. අද අද එපිටියන් තයේ අවර උරුපෝදම් குறைக்கவில்லை. අපිට கொடுத்தாரோ அதே அப்படியே மெயின்டெய்ன் பண்ணி போயிருக்கிறார். மனுஷයන්ගේ දයාව නම් තියෙන්නේ කෙලෙම වංගුවගෙන මේම ගිහිල්ලා මේ නයා වගේ මේම යන්නේ. மனுஷனுடைய தயவெல்லாம் எப்படி சும குறுக்கு வலி போல பாம்பு போல இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போவோம் அது அமுனாரி தேவ கொந்த கொந்த கரோ தோ அம்மே உசல தில கதா கரை ஏதாவது நல்லதுன செஞ்சா நல்ல தூக்கி உச்சி பேசுவார்கள் இந்த பாசே முகமேட உனானே பல்லையால தால பாகல கதா கரை அப்படி வேறதா சப்சர நடந்தால அப்படி கீழ தூக்கி மிதிச்சி பேசுவார்கள் ஆ இந்த பாசே கொண்ட கொந்த கரோ ஆ உசல தில கதா கரை கொஞ்சம் வேறதா நல்லது நடந்தா மீன தூக்கி உயர்த்தி வச்சி பேசுவார்கள் ஏவை வில்ல தேவியன் வாஹன்ஸ்க்கு தருவாண்ட சுதுசு நதியே இதெல்லாம்மே தேவ பிள்ளைகளுக்கு தகுதி இல்லாதவைகள். தேவியன் வாஹன்ஸ்க்கு தயாவ கோமத කියලා කිව්වොත් ඒක දිගටම மெயின்டெய்ன் කරගෙන යනවා. தேவனுடைய தயை தேவனுடைய தயை பிரண்டலார் தொடர்ந்து மெயின்டெய்ன் பண்ணுகிறார் எந்த குறைவும் இல்லை. ඒක கோமத කියලා කිව්වොත් උන්වහන්සේ පිළිගත්තා හෝ නොපිළිගත්තේ නැති සියලු දෙනාටම උන්වහන්සේ தயාව පෙන්නනවා. அது எப்படி என்றால் அவரே ஏற்றுக்கொண்டு அவரே ஏற்றுக்கொள்ளாமல் சகலருக்கும் அவர் தயை காண்பிக்கிற தேவன். ඒ කියන්නේ මෙයා දෙවියනාස ඒසුස් දෙවියනාස පිළිගත්තේ නැහැ කියලා උට දයාව පෙන්වන්න නැතුව නෙමෙයි උට දයනාස දයාව පෙන්වනවා. අද දේවන ඒත්තුනාස දයාව පෙන්වනවා. දේවන ඒත්තුකොල්ල වෙන්නේ සොලි අවනේ තයි කාටාමල අපඩිය ಅಲ್ಲ අවනකෝ කාන්බිකලා ඒත්තුකොණ්ඩවනකෝ කාන්බිකලා. නමුත් දෙවියන් වහන්සේ පිළිගත්තේ කෙනාට ස්වාමිනාස පිළිගත්තේ කෙනාට භුක්ති විඳින්න පුළුවන්. ආනන්ද අන දේවන ඒත්තුකොණ්ඩවනක අදි අනුභවික අවනකෝ මුඩියෝ. එනේ දයාව භුක්ති විඳින්න අවස්ථාවක් තිබෙන්නේ පිළිගත්තේ කෙනාට. मुख्य උගක් මිනිසයන්ට පුළුවන් ඇවිල්ලා Tamanට ප්‍රියමනාප අයට දයාව පෙන්වන්න. නෙරේ මිනිසෙක මුණියන් තනක විරුපමානකට මුට්ටුන් දයාව කාට මුඩියම්. නමුත් ඇවිල්ලා අපිට විරුද්ධව කතා කරන කෙනෙක්ට අපිට දයාව පෙන්වන්න බෑ. අනන එකලෙ විරෝධමාග පේසිගිරලෙක ඉන්න දයාව කාන්විකෙ මුඩියාද. එන සමහරකට අපිට විරුද්ධව කතා කරනවා කියලා දැනගෙනත් අපිට දයාව පෙන්වන්න බෑ. සිරෙන මෙහෙල විරෝධමාග පේසිගිරලන්න පුරුංජිකොට ඉන්න දයාව කාට මුඩියාමල ඉරකෝ. අපිට විරුද්ධකම් කරන අත අපහාස කරන මොකක් හරි කාරණාවක් කරාම අපිට දයාව පෙන්වන්න බෑ නේ අපිට ඒක එන්නේ නැහැ. ඒගොල්ලෝ නින්දිති පේශි වෙකපර්ති අපිට ඉදාද පේශි පොළේ ඉන්නකන් තයිමු කාට වරාදු. නමුත් යේසුස් වහන්සේ යූදාස් කාරියට දයාව පෙන්වනවා. අනේ යේසු ක්‍රිස්තු යූදාස් කාරියටම තයිමු කාට යා. අන්තිම වෙනකන් උන්වහන්සේ දයාව පෙන්වනවා. කඩේසි වරේ අවර් තයිමු කාටින දේවා. ආස කුරුසේ මැරෙන්න යන වෙන එල්ලෙන වනතුරු උන්වහන්සේ දයාව පෙන්වනවා. අව සිරුවෙලේ තොඟි කොටුකම් පොළොතන් කඩේසි වරෙන් අවර් තයිමු කාටින දේවා. අන්තිමට උන්වහන්සේ කුරුසේ එල්ලීගෙන ඉන්න මොහොතේ සෙනගට දයාව පෙන්වනවා. கடைசியாக அவர் சிலுவிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஜனங்களுக்கு தயை காட்டித்த தேவன் உன்வாசோ கெச்சேமனே அல்லன வேளாவே உன்வாசே பேதுரு ஆவில அருக கண கபனோ ஏ கண அரகன அலோனோ அனித்தகாக ஏ புத்தலயாத எதனதி சுவாமிநாசே தயாவ பென்னனோ ஏ மமாய் தேவியன் வாசி கெச்சேமனே தோட்டத்திலே அவர் பிடிக்கு வரும் பொழுது அந்த இடத்திலே பேதுரு நடத்தன காது வெட்டி போட்டான் கர்த்தர் என்ன செய்து அந்த காது எடுத்து ஒட்டி சொன்ன அந்த இடத்திலே அவர் கிருபை தயை காண்பிக்கிற தேவன் அதோட மே தேவியன் வாசிகே தயாவ நத்தம் தேவியன் வாசிகே மே குணாங்கவல் அபி தேரும் அரங் අපි කොපමණේ දෙවියන් වහන්සේ අභිමුඛත්වයේ සිට උන්වහන්සේට స్తుති ප්‍රශංසා කරමින් යනවා. නැග දෙවියනේ තයේ එවලවාග පුරුදු කොണ്ട് නැග එවලවාග දෙවියන් සමූහතලින් දෙවියනේ තුතිති කොണ്ട് පෝගිරෝ. කොච්චර දුර අපි දෙවියන් වහන්සේ දයාව තේරුම් අරන් තිබෙනවද?
எவ்வளவு தூரம் நாங்க தேவனோட தயை நாங்க புரிந்து கொண்டிருக்கிறோம் அபிமே தேவனாசி வச்சனத்தை கொச்சர தூரம் அப்பி முல்தன தீல திபே தேவனோட வசனத்துக்கு எவ்வளவு முதலிடம் கொடுத்திருக்கிறோம் சுவாமிநாச அபிமுகத்தை கொப்பமன விழாவாக்கு அப்ப தேவனாசி ஸ்துதி கரலா திபே தேவ சமூகத்துல நீங்க எவ்வளவு நேரம் தேவனை சோஸ்தரித்திருக்கிறீர்கள் அப்ப மரணின் திவ்யாநாச பேரகன திபேனா கர்த்தர் எங்களை மரணத்திலிருந்து எங்களை பார்த்திருக்கிறார் ரோகின் பேரகன திபேனா நோயிலிருந்து வியாதியிலிருந்து சுகத்தை எடுத்திருக்கிறார் அப்படி மகா தயாவ பேணவா நாங்கள் இந்த மகா தயை காண்கிறோமா கோமது அப்பே அப்பே தேவியன் வாசிக்கரே திபென்னா தனகன் எங்களுக்கும் தேவனுக்கு இருக்கிற தேவனை பற்றி அது அருகிற அறிவு எப்படியாக இருக்கிறது அப்ப தன்னத்து இட்டி அப்பிட்ட சுவர்கிய திபினா சதாகால ஜீவனா திபினா கில சுவாமினா சாப்பிட்ட தனுவத் கரா அப்ப தனுவத் கிரீம கரண கொட்டகின அப்ப ஏக தனகத்தா ஏக திவ்யநாசகி மகத்தாயா நாங்க தெரியாமல் அறியாமல் இருந்தோம் எங்களுக்கு ஒரு பரலோகம் ஒன்று இருக்கிறது நித்திய ஜீவன் இருக்கிறது எங்களுக்கு தெரியாமல் இருந்தோம் அதை தேவன் எங்களுக்கு அறிவித்தார் அதை கடந்து கொண்டது மகா தயாக இருக்கிறது இதோட மே மகா தயாவ லபாகத்த அப்பி தவத் புத்கலேத்த திவ்யன் வாசிகன கிவனா ஏ புத்கலையா சதாகால ஜீவனே லபாகண்ட அவஸ்தாவா திபினோ ஏ மகா தயாவ பெண்ணும் கருண பினிச அப்பி ஏ தயாவகன் அறிய தேரும் அருகன திபினோ அப்ப இந்த மகா தயை பெற்றிருக்கிற நாங்கள் இன்னொரு மனுஷனுக்கு மகா தயை பற்றி சொன்னால் அவன் நித்திய ஜீவனை கிடைக்கும் இனி அந்த மகா தயை பற்றி நாங்கள் சரியாக புரிந்து இருக்கிறோமா அப்ப அண்ணாயிட்ட தேவியன் வாசிக்கு தயாவின் தயாவே நாங்கள் மற்றவர்களுக்கு தேவனுடைய தயவுனாலே தயவாக இருப்போம் மே ஏ தேவியன் வாசிக்கு தயாவ அப்பே புலுவான் கம் என்ன கரண்டு பே இந்த தேவனோட தயை எங்களுடைய திறமையாலோ ஒன்றுமே செய்ய முடியாது அப்படி மேம கிவானா மாமா டேங் தயாவை பெண்ணணும் மாமா தயாவோட தயா பெண்ணணும் அவர் அப்ப நான் சொல்லுகிறேன் நான் இப்ப தயவுக்கு நான் தயவு காட்ட போகிறேன் பெண்ணாண்டதான் பே காட்ட முடியாது தேவ அபிமுகத்தை கீழ சுவாமினி ஒபகே தயாவ நிசா மங்க உபடை ஸ்துதி கரணும் ஒபகே தயாவ ஒப மட பெண்ணப்பு நிசா ஸ்துதி கரணும் சுவாமி ஒபகே தயாவ அனித்தாயிட்ட ஏ தயாவ பெண்ணன்ட மட தவத் ஒபகே தயாவ தென்னு தேவ சமூகத்துக்கு போயிட்டு ஆண்டவரே நீங்க உங்களுடைய தயவை எனக்கு காட்டுறீங்க அதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் சொஸ்தரிக்கிறேன் மற்றவர்களுக்காக இன்னும் நான் தயவு காட்ட ஆண்டவரே நீ எனக்கு தயவு கொடுப்பீராக அவர் புத்கலேக்ட தயாவ பெண்ணாண்டார் தேவியன் வாசிக்கு தயாவ அவசியம் இன்னொரு மனுஷனுக்கு நாங்க தயவு காட்டவும் தேவனுடைய தய எங்களுக்கு அவசியம் ஏம நத்தம் அர கலையும லபான்னு இட்டிய விழாவிதி பாறையான ஹிங்கான்னு ருபியால் தேக்கால அப்படி இல்லாம நான் வெச்சிப்புக்கு முன்பாக ரோட்ல போகிற பிச்சைக்காரனுக்கு 2 ரூபா போட்டு ஹான்னு சொல்ற மாதிரி தான் நடக்கும் ஏகாலை போட்டா இதுல பல நீங்க அரி சத்துவீனே டின் எக்கட ருப்பியல தேமகமா அந்த காலத்துல மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்க அந்த டவுன் ஹால் பக்கத்துல பிச்சைக்காய் எடுக்கிறதுக்கு நீங்க டின்ல போட்டோன்னு எவ்வளவு சந்தோஷம்னு வரும் உங்களுக்கு பாரு அனைக்கிட்ட கூல் ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் நீங்க கூல் தண்ணி கொடுக்கும் பொழுது எப்படி ஒரு புதுமையான ஒரு சந்தோஷம் வரும் அப்படின்னா அன்னதானம் கொடுக்கறது எல்லாம் தேவன தயவுன்னு தான் நம்ம சொல்ல வேண்டி வரும் நிக்கான் ரூபியால் தேக்காத சூஸ் பூஸ் கானகனம் தயாவ நிமி தேவியன் வாசி பெண்ணப்பு தயாவ ஏ விதியட பெண்ணாண்ட தேவியன் வாசிகே குணாங்கிய தயாவ மட திபிய யுத்துமாய் நீ சும்மா டின்னுக்கு போற காசு போட்டு சூஸ் பூஸ் என்ன சொல்லி தயவு கார்டு அப்படி காட்ட முடியாது தேவனுடைய கண்ண குணாதிசயம் தேவனுடைய தயவு எனக்குள்ளாக இருக்க வேண்டும் அதை நாங்கள் தேவனுக்கு காட்ட வேண்டும் மற்றவர்களுக்கு ஒக்குமட வடா தேவ அபிமுகத்துவே தான் அம்ம புத்கிலேக்கு மதியத்கம் கரங்க எல்லாவற்றையும் விட தேவ சமூகத்திலிருந்து மற்றவர்களுக்காக நீ மத்திய ஜெபத்தில் தாங்குங்கள் அது தேவனுடைய தயவு முக்கியமாக இருக்கிறது இது அப்படி திவ்யநாச கருணாவ தயாவ கேன காரணாவால் துள்ள அப்படி டிக்கக் அடுத்த வருஷம் பண்ணுவோம் இனி தேவனுடைய கிருபை தயவுங்கிற காரியங்களை நான் கொஞ்சத்தை இந்த நாளே பார்த்தோம் திவ்யன் வாசு திவ்யநாசிக்கு தயாவ அப்பக்கே ஜீவிதத்துல அப்படி லபாகம் கர்த்தருடைய அந்த மகா தயையை நான் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் தயா வனித்தாயிட பெண்ணும் அந்த மகா தயை நாங்கள் மற்றவர்களுக்கு காண்பிப்போம் தயா வந்த வேண்டி தயவு பெற்று நாங்கள் வாழுவோம் ஏகத்தமாய் மே லோகிட்ட அவசியம் அதுதான் இப்பொழுது இந்த உலகத்துக்கு அவசியமாக இருக்கிறது ஏதோ ஜீவித்தே தேவியன் வாசி தீலத்தி பெண்ணே மனுஷன் தயாவ பெண்ணனை பிரிச்சு காரணம் தேவனுங்களுக்கு வாழ்க்கையை உங்க ஜீவனை கொடுத்திருக்கிறது மற்ற மனுஷங்களுக்கு தயவுள்ளவன காட்ட தயவை காட்ட
හොඳම දයාව තමයි අන් අය ගැන මුකුත්ම කතා නොකර අනවශ්‍ය දේවල් නිහඬව සිටීමත් මහා දයාව. நல்ல தாய் என்னென்றால் மற்றவர்களோடு ஒன்றுமே பேசாமல் தேவையில்லாமல் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறதான் மகா தாயை தேவநாசிதி ஒவ்வொரு ஆசீர்வாத கரை உன்வாசிக வச்சனை கர்த்தர் இந்த நாளில் இந்த வார்த்தை கூட உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரைட் தப்பி தான் யாத்ஞா கல்ல தேமேனி மாக்கணும் ஜெபத்தில் இந்த ஆராதனை நான் முடிப்போம்.